வரலன்னா நானு யூடியூப்ல பாத்துங்க. யூடியூப்ல பார்த்து. நீங்க எத்தனாவது கேண்டோ? 10th கேண்டோ எத்தனாவது புக்? 3வது புக்கா? எஸ் மாதாஜி, 3வது புக். என்ன டெலிவரன்ஸ் ஆஃப் முசுகுந்தர் இருக்கும் மாதாஜி. வரலன்னா நானு ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம். எத்தனாவது சாப்டர்? ஒரு நிமிஷம் மாதாஜி, இது யூடியூப் மட்டும் பண்ணிட்டு வந்துட்டேன். 51 மாதாஜி. 51. ஓகே. பதம் 27. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே கிருஷ்ண கிருஷ்ண இதுலலாம் கூட படங்கள்லாம் அழகழகா. ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண. அன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா ஜெயமகாலட்சுமி மாதாஜி, அசைன்மெண்ட் எழுத ஆரம்பிச்சிட்டீங்களா? இல்ல மாதாஜி, இன்னும் அத ஸ்டார்டிங் ட்ரபிளா இருக்கு. எப்படி பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல மாதா எனக்கு. வண்டி எல்லாம் 2 உதைப்பாங்க அந்த மாதிரி ஸ்டார்டிங் ட்ரபிளா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம இது பண்ணி வச்சுன்னுட்டேன். செகண்ட் கொஸ்டினுக்கு எப்படி ஆரம்பிக்கிறதுன்னே தெரியல எனக்கு. அதுக்கு லிங்க் கொடுத்துட்டாங்களா? இல்லன்னு கொடுக்கல. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, ஜெயமகாலட்சுமி மாதாஜி, அப்புறம் பத்மா மாதாஜி, 3 பேர் தான் இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வணக்கம். நம்ம முஸ்குந்தரோட பிரேயர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். பிரேயர்ஸ் இன் பாகவதம்ல. அதுல வந்து நம்ம டெலிவரன்ஸ் ஆஃப் முஸ்குந்தர் ஜாயின் பண்ணிட்டாங்க மாதாஜி. புஷ்பா மாதாஜி வந்துட்டாங்க. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. லிங்க் கிடைக்காம தேடிட்டேன். அப்படிங்களா? சரி சரி சரி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 51 சாப்டர் மாதாஜி. மாதாஜி. எத்தனாவது மாதாஜி? சாரி மாதாஜி. 10th கேண்டோல 51 சாப்டர் மாதாஜி. பாகம் 3ல அத சொல்லுங்க. பாகம் 3ல அதுல வந்து 51 சாப்டர். ஓகே மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. 27th வெர்ஸ்ல நம்ம பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, முசுகுந்தர் பிரேயர்ஸ் போன வாரம் நிறைய டிஸ்கஷன் பண்ணோம். இவங்களை பத்தி நம்மளும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த வகையில விஷயங்கள் மல்லிகா மாதாஜி வேற சொன்னாங்க, ஷேர் பண்ணாங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நிறைய விஷயங்கள் உண்மையிலேயே மாதாஜி எனக்கு அது அந்த பாஸ்ட் டைம்ஸும் இந்த பாஸ்ட் டைம்ஸும் கோரிலேட் பண்ண தெரியாம இருந்தேன். பட் ஆனா அன்னைக்கும் நல்ல விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். சந்தோஷம். நிறைய வந்து நம்ம வந்து பக்தி சதாச்சார்ல பிரேயர்ஸ் இன் பாகவதம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல முசுகுந்தரோட பிரேயர்ஸ் பாக்குறோம். நம்ம பிரேயர்ஸ் எப்பயுமே நமக்கு ஒரு தெளிவான பாதை நமக்கு ஏற்படுத்தும். அந்த பாவத்தோட, அந்தந்த பக்தர்களோட பாவத்தோட நம்ம அதை கேட்கும்போது, புரிஞ்சுக்கும் போது நமக்கும் அந்த ஒரு எலிவேஷன், ஸ்பிரிச்சுவல்ல நல்ல ப்ராக்ரஸ் நமக்கு ஏற்படும் அப்படின்றதுதான். அந்த வகையில் நம்ம வந்து முசுகுந்தரோட ப்ரேயர்ஸ் பார்க்க போறோம். ஆல்மோஸ்ட் ப்ரேயர்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த பாவம் அதோட பார்க்கணும். இன்னொன்னு பகவானோட அந்த அப்பலன்சஸ் பத்தி நிறைய வந்து எல்லாருமே வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அவங்க வந்து கார்ணோதய கஷாய விஷ்ணுவா, அப்புறம் கர்ப்போதய கஷாய விஷ்ணுவா, அப்புறம் ஷீரோதய கஷாய விஷ்ணுவா, அதுக்கப்புறம் பிரம்மன் ரிலேஷன்ல எப்படி பகவான் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஃபாலன் சோலோட கண்டிஷன், அவங்களோட நிலை என்ன அப்படின்றதையும் வந்து விளக்கம் கொடுக்கறது நம்ம பார்க்குறோம். இந்த மெட்டீரியல் டிசையர்ஸ் அதனால நம்ம எப்படி வந்துட்டு பாதிக்கப்படுறோம் அப்படின்றதையும் நிறைய கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு என்ன வாழ்க்கையில தேவை அப்படின்றத பார்த்தோம்னா ஒரு பியூர் டிவோட்டியோட அசோசியேஷன் வேணும் அப்படின்றதுதான் பிரதானமா எல்லாருமே சொன்னாங்க. பிரம்மாவோட பிரேயர்ஸா இருக்கட்டும் இல்லைங்களா, அதுக்கப்புறம் வந்துட்டு துருவரோட பிரேயர்ஸா இருக்கட்டும், பிரகலாத் எல்லாரோட பிரேயர்ஸ்லயும் பார்த்தோம்னா பியூர் டிவோட்டிஸோட அசோசியேஷன் வேணும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அக்ரூரர் பிரேயர்ஸ் இன்னைக்கு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரேமா மாதாஜி. பிரணாம்ஸ். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு அந்த ஃப்ளோ வந்துட்டு நமக்கு என்ன வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் அப்படின்றது, பகவானோட அந்த உயர்ந்த நிலை, இதெல்லாம் நம்ம வந்து பிரேயர் நல்லபடி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அந்த வகையில நம்ம முசுகுந்தரோட பிரேயர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அவங்க வந்து யார் அப்படின்றத நம்ம போன வாரமே நல்லபடியா நம்ம ரெஃபர் பண்ணோம்.
அவங்க வந்து தேவர்களை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இஷ்வாகு வம்சத்துல அவங்க பிறந்தவங்க. தேவர்களை வந்து அவங்க வந்து பாதுகாத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் கார்த்திகேயன் முருகன் வந்து சேனாதிபதி ஆனதுக்கு அப்புறம் இவங்க வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க அப்படின்றத பார்த்தோம். அதனால இவங்க வந்து அப்போ அவங்க தேவர்கள் எல்லாம் பாதுகாத்துட்டு அப்புறம் அவங்க திரும்பி பூலோகத்துக்கு வரும்போது அவங்களோட ஃபேமிலி அப்புறம் கிங்டம் இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்போ. அதனால இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த ரொம்ப டயர்ட்னஸ் இருந்ததுனால அவங்க உறங்கும் அந்த நிலையை அவங்க சூஸ் பண்ணாங்க. ஏன்னா முக்தின்றது பகவானால தர முடியும். அப்ப தேவர்கள் வந்து உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் கேட்டப்ப இந்த மாதிரி உறக்கம் அப்படின்றது கேட்டிருந்தாங்க. அதனால அவங்க ஆழ்ந்த உறக்கத்துல இருந்தாங்க அப்படின்றதே பாக்குறோம். அப்பதான் வந்து இந்த காளியவான் அவங்க வந்து அங்க வராங்க. பகவான் வந்துட்டு டேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்ப வந்து அவங்க வந்து பாக்குறாங்க. ரொம்ப நாள் உறக்கத்துல இருந்து வீழ்ச்சி பார்த்ததுனால அந்த யோக நித்திரை இல்லைங்களா, அதுவும் அப்ப அந்த சக்தியினால வந்து காளியம்மன் வந்து எரிஞ்சு சாம்பல் ஆகுறாங்க அப்படின்றதுல நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அங்க கிருஷ்ணரை வந்துட்டு தரிசனம் கிடைக்குது, பகவானோட தரிசனம். அப்ப முசுகுந்தரும் பகவானுக்கான கான்வர்சேஷன் தான் நம்ம பார்க்க போறோம். பாகவதத்துல பகவானுக்கும் முசுகுந்தருக்குமான கான்வர்சேஷன் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த வகையில் நம்ம வந்துட்டு 26 ஸ்லோகங்கள் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். அதுல ரொம்ப முக்கியமா என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, காளியவானும் வந்துட்டு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா பகவானோட அந்த ரூபத்தை விளக்கியிருந்தாங்க இல்லைங்களா, நல்லபடியா நெரேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்றத பாக்குறோம். அவங்க வந்து அந்த டார்க் ப்ளூ காம்ப்ளெக்ஷன்ல இருப்பாங்க. அப்புறம் வந்துட்டு கிரீடம் தரிச்சிருப்பாங்க. அப்புறம் மகர குண்டலம், ஸ்ரீவத்சம், கௌஸ்துப மாலை இதெல்லாம் வந்து அவங்க அணிஞ்சிருப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். அவங்களோட கண்கள்லாம் வந்து லோட்டஸ் மாதிரி இருந்தது, சீக்ஸ்லாம் ரொம்ப அழகா இருந்தது அப்படின்றதெல்லாம் அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க இல்லைங்களா. அவங்களோட திருமுகமும் வந்து நல்ல தாமரை பூ மாதிரி இருந்தது அப்படின்றதெல்லாம் அவங்க விளக்கம் கொடுத்திருப்பாங்க. அதை வச்சு நாரதர் சொன்னதை வச்சு இவங்கதான் பகவான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்கன்றத பாக்குறோம். அது மாதிரி முசுகுந்தர் இப்ப என்ன பண்றாங்கன்னா அந்த காளியவான் அவங்க வந்து எரிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பகவான் அவங்க முன்னாடி வராங்க. அப்ப அவங்களும் என்ன பண்றாங்க, இந்த அத்தியாயத்துல 2 தடவை பகவான ரூபத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் பகவானோட ரூபத்தை அந்த டிவோட்டிஸ் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நம்ம அதை அப்படியே மனசுக்குள்ளார நம்ம உள்ள அதே மாதிரியே நம்ம பார்க்கணும் இல்லைங்களா. அந்த இங்க என்ன சொல்றாங்கன்னா டார்க் ப்ளூ காம்ப்ளெக்ஷன்ல இருக்காங்க, 4 கைகளோட இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். அப்புறம் எல்லோ கலர் கார்மெண்ட் போட்டிருக்காங்க, ஸ்ரீவத்சம் அவங்களோட திருமார்பில் இருக்கு, கௌஸ்துபம் மாலை அணிஞ்சிருக்காங்க, வைஜெயந்தி மாலா அதுவும் அணிஞ்சிருக்காங்கன்றத பாக்குறோம். ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்காங்க. அப்புறம் அமைதியான திருமுகத்தோட இருக்காங்க. ரொம்ப வசீகரிக்கக்கூடிய இருக்கக்கூடிய கண்களோட, அப்புறம் இந்த மகர குண்டலங்கள்லாம் போட்டு ரொம்ப அந்த சிரிச்ச புன்னகை பூத்த அந்த முகத்தோட ரொம்ப இளமையோட இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். ஆனா கொஞ்சம் அவங்க கிட்ட அந்த கோபம் தெரிஞ்சது. ஏன்னா காளியம்மன் அவங்கள பின்தொடர்ந்து வந்து கொஞ்சம் அசுரர்களால அந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இருந்தது இல்லையா, அதனால கொஞ்சம் அந்த கோபம் கொண்ட அந்த ஒரு சிம்ஹம் மாதிரி இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து யாரு விளக்கம் கொடுத்திருக்காங்க பகவான் ரூபத்தினா முசுகுந்தர். அவங்க வந்து கிருஷ்ணரை பார்த்து அப்படியே அந்த வர்ணனையை கொடுத்திருக்காங்க நமக்குன்றதை பார்க்கணும். இன்னைக்கு நம்ம 27 ஸ்லோகத்துல இருந்து பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் சொல்லிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சஹன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानो सुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्परूपस्य कृपा सिंधु भयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो विष्णुपाताय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यतदेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा ओके, நம்ம இன்னைக்கு 27 ஸ்லோகத்துல நம்ம வாசிக்கணும்.
பத்மா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, வாசிச்சு கொடுக்குறீங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 27. ஸ்ரீ முசுகுந்த உவாச்ச கோ பவான் இஹ சம்பிராப்தோ விபினௌ கிரிகஸ்வரே பத்யாம் பத்ம பலாசாப்யாம் விசரசி உருகண்டகே. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ முசுகுந்தர் கூறினார், தாமரை இதழ்களைப் போல் மென்மையான பாதங்களுடன் முட்கள் நிறைந்த தரையில் நடந்து வனத்தில் உள்ள இந்த மலை குகைக்கு வந்துள்ள தாங்கள் யார்? பதம் 28. கிம் ஸ்ரீ தேஜஸ்வினாம் தேஜோ பகவான் வா விபாவசு சூரிய சோமோ மகேந்திரோ வா லோகோ பாலோ பரோபி வா. மொழிபெயர்ப்பு. ஒருவேளை சக்தி வாய்ந்த ஜீவன்களுக்கெல்லாம் நீங்களே சக்தியாக விளங்குகிறீர்களோ, அல்லது நீங்கள் சக்தி வாய்ந்த அக்னி தேவனா, சூரிய தேவனா, சந்திர தேவனா, சொர்க்கராஜனா, அல்லது வேறொரு கிரகத்தை ஆளும் தேவனா? மன்யே துவாம். பதம் 29. மன்யே துவாம் தேவ தேவானாம் திரயாணாம் புருஷம் யத் பாதாசே குஹா துவாந்தம் பிரதீப பிரபயாயதா. மொழிபெயர்ப்பு. விளக்கு அதன் ஒளியால் இருளை அகற்றி விடுவது போல் இக்குகையின் இருளை தாங்கள் அகற்றிவிட்டீர்கள். எனவே மும்மூர்த்திகளுக்கிடையில் தாங்கள் பரம புருஷர் என்று நான் நினைக்கிறேன். பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது பிரகாசத்தினால் மலைகுகையின் இருளை மட்டுமின்றி முசுகுந்தருடைய இதயத்தின் இருளையும் அகற்றினார் என்று ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி குறிப்பிடுகிறார். சமஸ்கிருத மொழியில் இதயம் சில சமயங்களில் குஹா என்று வழங்கப்படுகிறது. அதாவது பெரிய குகை, ஆழமான ரகசியமா இடம் என்பது இதன் பொருளாகும். பதம் 30. சுசுஷுதாம் அவ்யலீகம் அஸ்மாகம் நரபுங்கவ ஸ்வஜன்ம கர்ம கோத்திரம் வா கத்யதாம் எதிரோசதே. மானிடர்களில் மிகச் சிறந்தவரை தாங்கள் விரும்பினால் உங்களுடைய பிறப்பு, செயல்கள், வம்சம் ஆகியவற்றை தயவு செய்து உள்ளபடி எங்களுக்கு விளக்கியருங்கள். இவைகளை பற்றி கேட்க நாங்கள் ஆவலுள்ளவராக இருக்கிறோம். பொருளுரை. பரமபுருஷர் இவ்வுலகிற்கு வரும்பொழுது அவர் மானிடரில் மிகச் சிறந்தவர், நரபுங்கவர் ஆகிறார் என்பதில் ஐயமில்லை. பகவான் உண்மையில் ஒரு மனிதர் அல்ல என்பது நிச்சயம். முசுகுந்தரின் கேள்விகளுக்கான பதில்கள் இக்கருத்தை தெளிவுபடுத்தியுள்ளன. இவ்வாறாக கேட்க உண்மையான ஆவல் கொண்டுள்ள எங்களுக்கு எனும் பொருளுடைய சுசுஷ்டாம் என்ற சொல் முசுகுந்தர் தனது நன்மைக்காகவும் பிறரின் நன்மைக்காகவும் சிறப்பான முறையில் விசாரணை செய்கிறார் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. பதம் 31. வயம் து புருஷ வியாகர ஐஸ்வாகா சத்ர பனத்வஹ முசுகுந்தி இதோ தோக்தோ யௌனாஸ்வாத்மஜ பிரபோ. மொழிபெயர்ப்பு. மானிடரின் புலியே, எங்களை பொறுத்தவரை நாங்கள் இஸ்வாகு வம்ச மன்னரின் வம்சத்தில் வந்த இழிவடைந்த ஒரு சத்திரிய குடும்பத்தில் சேர்ந்தவர்களாவோம். எம்பெருமானே, முசுகுந்தன் என்ற பெயருடைய நான் யௌனாஸ்வரின் மகனே ஆவாயன். பொருளுரை. சத்திரியருவர் தன்னை சத்திரிய குடும்பத்தில் உள்ள ஒரு சாதாரண உறவினர் என்று, அதாவது இழிவடைந்த ஒரு சத்திரியன், சத்திர பந்து என்று அடக்கத்துடன் அறிமுகப்படுத்திக் கொள்வது வேத பண்பாட்டின் வழக்கமாகும். பண்டைய வேத பண்பாட்டில் குடும்ப உறவுகளின் அடிப்படையில் தனது அந்தஸ்து இன்னதென்று கூறிக்கொள்வதே இழிவடைந்த ஒரு நிலையை சுட்டிக்காட்டுகிறது. சத்திரியர்களுக்கும் பிராமணர்களுக்கும் அவர்களுடைய செயல் மற்றும் குணம் ஆகியவற்றின் தகுதிகளுக்கு ஏற்பவே சமூக அந்தஸ்தை அளிக்க வேண்டும். தகுந்த தகுதி முறைகள் இல்லாமல் சத்திரியர்களின் அல்லது பிராமணர்களின் உறவினர்கள் என்று பெருமைப்பட்டுக் கொள்வது அவர்களுடைய இழிவடைந்த நிலைமையை சுட்டிக்காட்டுகிறது. இந்தியாவில் ஜாதி முறை, தொழிலின் அடிப்படையில் சமூக பிரிவினை இழிவடைந்த பொழுது மக்கள் தங்களை இப்படித்தான் அழைத்துக் கொண்டனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
இப்ப நம்ம 27 ஸ்லோகத்துலேருந்து பார்க்க போறோம். இப்ப என்ன கான்செப்ட் அப்படின்னா, முசுகுந்தர் வந்து கிருஷ்ணரை பார்க்குறாங்க, பகவானை பார்க்குறாங்க. அவங்களோட ஃபார்ம் ரூபத்தை நல்லபடியா அவங்க வர்ணிக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் அவங்க கிட்ட கேட்குறாங்க, சரிங்களா? ஏன்னா ரொம்ப நாள் உறக்கத்துல இருக்காங்க. இப்ப திடீர்னு வந்துட்டு ரொம்ப அழகான பகவான் அவங்க பார்க்குறாங்க, எந்த பகவானை. அப்போ அவங்களுக்கு டக்குன்னு என்ன ஆகுது, யாருன்றது ஐடென்டிஃபை பண்ண முடியல இல்லைங்களா? அதனால கேட்குறாங்க, இந்த கேவ்ல இருக்கிற நீங்க யாரு? அது வந்துட்டு இந்த கல்லு முள்ளுலாம் நிறைஞ்ச இந்த இடத்துல வந்து உங்களோட இந்த சாஃப்டான தாமரை பூ மாதிரி இல்லைங்களா பகவானோட பாதம், அந்த பாதத்தை விளக்கம் பண்ணி நீங்க வந்து வந்திருக்கீங்களே, நீங்க யாரு அப்படின்றத கேக்குறாங்க. அப்புறமா இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, பொட்டன்சி ஆஃப் ஆல் த பொட்டன்ட், ஓம்னி பொட்டன்ட்னு சொல்லுவோம் இல்லைங்களா பகவான, சக்திகளிலே மிகவும் சிறந்த சக்திமான் அப்படின்னு பகவான் நம்ம சொல்லுவோம். அப்ப அதையும் இங்க வந்துட்டு அவங்க குறிப்பிடுறாங்கன்றதை பாக்குறோம். யூ ஆர் த பொட்டன்சி ஆஃப் ஆல் த பொட்டன்ட் பீயிங்ஸ், சக்திகளிலே உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்துட்டு எதுவும் தேவர்கள ஒருத்தவங்களா அப்படின்றத சொல்றாங்க. பவர்ஃபுல் டெமிகாட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, அக்னி தேவர், சூரிய தேவர், அப்புறம் மூன் இல்லைங்களா, சந்திர தேவர், இவங்கள நம்ம சொல்லுவோம். அந்த வகையில அந்த மாதிரி அவங்கள ஒருத்தவங்களா அப்படின்றத வந்து இங்க வந்து கேட்குறாங்க. இல்லைன்னா வேற எதுவும் பிளானட்டை சேர்ந்தவங்களா அப்படின்றத கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மும்மூர்த்திகள், பிரம்மா, சிவபெருமான், அப்புறம் மகாவிஷ்ணு, இப்படி நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அந்த மும்மூர்த்திகள்லயே நீங்க வந்துட்டு கண்டிப்பா சுப்ரீம் பர்சனாலிட்டியாவ தான் நீங்க வந்து இருக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. அப்போ என்ன சொல்றாங்க, யூ டிரைவ் அவே த டார்க்னஸ் ஆஃப் திஸ் கேவ். அந்த கேவ் எப்படி இருந்திருக்கும், ஒரு இருட்டா இருந்திருக்கும் இல்லைங்களா அந்த குகை. அந்த குகை வந்து இப்ப பகவான் உள்ள வந்தோடனே என்ன ஆயிடுச்சு, அவங்களோட அந்த தேஜஸ்னால அது நல்லா பிரகாசம் ஆயிடுது, வெளிச்சமா இருக்கு இல்லையா? அதை வந்து இங்க வந்து அவங்க சொல்றாங்க, நீங்க இந்த குகையோட அந்த இருட்டு அதை வந்து நீங்க வந்து விளக்கியிருக்கீங்க, உங்களோட திருமேனிலேருந்து வந்த வெளிச்சத்தினால குகை ரொம்ப பிரகாசமா இருக்கு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஓ அமாங் பெஸ்ட் அமாங் மென், இஃப் யூ லைக் ப்ளீஸ் ட்ரூலி டிஸ்கிரைப் யுவர் பர்த். இப்போ வந்து அவங்கள பார்க்குறாங்க, பகவானை பார்த்துட்டு தேவர்கள் ஒருத்தவங்களா இருப்பாங்களோ, வேற்று கிரகத்திலேருந்து வந்திருப்பாங்களோ. ஏன்னா வந்து ஒரு மனிதன்கிட்டேருந்து அவ்வளோ பிரகாசம், ஒரு குகையை வந்துட்டு வெளிச்சப்படுத்துகிற அளவுக்கு ஒரு நார்மல் மனுஷன்கிட்டலாம் அந்த மாதிரிலாம் சக்தியெல்லாம் இருக்காது இல்லையா? அதுவும் இவங்க ரொம்ப தேஜஸோடு இருக்காங்க, அப்புறம் ரொம்ப அழகாக யவனமாகவும் இருக்காங்க இல்லைங்களா பகவான். ஸோ அதனால எல்லாம் அவங்களோட வியூகங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு, இருந்தாலும் நீங்க வந்து சொல்லுங்க உங்களோட பிறப்பு, அப்புறம் வந்து உங்களோட செயல்கள், நீங்க எந்த வம்சத்துல வந்திருக்கீங்க, இதெல்லாம் வந்துட்டு எனக்கு சொல்லுங்க அப்படின்றத வந்து இங்க வந்து சொல்றாங்க, சரிங்களா? ஆனா இது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்க கேட்டிருக்காங்க இல்லையா இந்த கொஸ்டின், இது வந்து ஏன்னா நம்ம 4th சாப்டர்ல நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, இந்த ஸ்லோகம், ஜன்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோவேதி தத்வதக தெக்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோ அர்ஜுனா அப்படின்னு. எனது தோற்றம் செயல்கள் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறவி எடுப்பதில்லை அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். அப்ப பகவானை அடையறதுக்கான நிலை உள்ள ஒரு கொஸ்டின் இல்லைங்களா? அங்க என்ன கேக்குறாங்க, உங்களோட பிறப்பு செயல்கள், நீங்க எந்த குடும்பத்திலேருந்து வந்திருக்கீங்க, இதெல்லாம் எனக்கு சொல்லுங்க, கேட்கறதுக்கு விருப்பப்படுறேன். இந்த நிலைதான் கேட்கணும் பகவானை பத்தி. அது இந்த மாதிரி அவங்களோட ஆக்டிவிட்டிஸ்லாம் கேட்கும்போது நம்மளுக்கு பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்க பகவான், இதெல்லாம் யாரு நல்லபடியா கேட்குறாங்களோ அவங்க மறுபடியும் இந்த பௌதிக இடத்துல உலகத்துல பிறப்பு கிடையாது, என்னிடமே வருவாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு கொஸ்டின் இங்க கேட்குறாங்க. ஃபார் அஸ் அவர் செல்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு, வி பிலாங் டு த ஃபேமிலி. இப்போ வந்து அவங்கள இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறாங்க. முசுகுந்தர் அவங்கள சொல்றாங்க, நான் வந்து சத்திரிய வம்சத்தை சேர்ந்தவங்க, இஷ்வாகு வம்சத்துல வந்திருக்கேன், நான் ஒரு சத்திரியன், இஷ்வாகு வம்சத்துல நான் வந்திருக்கேன், என்னோட பேர் வந்து முசுகுந்தர் அப்படின்னு சொல்லிட்டு, யவனா யவனாசவா அப்படின்றவங்க தான் அவங்களோட அப்பா அப்படின்றத சொல்லி தன்னை வந்து அவங்க வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஹரே கிருஷ்ணா. ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? பொருளரை வேண்ட மாதாஜி ஸ்லோகமும் இது மட்டும் வாசிக்கலாம் நம்ம. சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பதம் 32. சிர பிரஜாகார சாந்தோ நித்ரயா பகதேந்திரியः சயேஸ்மின் விஜனே காமம் கேனாபி உத்தாபிதோ ஹதுனா. மொழிபெயர்ப்பு. நீண்ட காலம் விழித்திருந்த காரணத்தால் களைப்படைந்த நான் உறக்கத்தினால் என் புலன்கள் மூழ்கடிக்கப்பட்டவனாவேன். இவ்வாறு சற்று முன் யாரோ என்னை எழுப்பும் வரை இத்தனிமையான இடத்தில் நான் சுகமாக உறங்கிக் கொண்டிருந்தேன். பதம் 33. சோபி பஸ்மி கிருதோ நூனம் ஆத்மீயேனைவ பாப்மனா அனந்தரம் பகவான் ஸ்ரீமான் ரக்ஷிதோ மித்ர சாசனஹ. மொழிபெயர்ப்பு. என்னை எழுப்பியவன் அவனது பாவ விளைவுகளினால் இருந்து சாம்பலானான்.
உடனே அதைத் தொடர்ந்து புகழுக்குரிய தோற்றத்தையும் எதிரிகளை தண்டிக்கும் சக்தியையும் உடைய உங்களை நான் கண்டேன். பதம் 34. தேஜசா தே விஷக்யேன பூரித்ரஷ்டும் ந சக்னுமஹ அதோச்சசா மகாபாக மானனீயோசி தேகினாம். மொழிபெயர்ப்பு. தாங்க முடியாதபடி ஜொலிக்கும் உங்களுடைய பிரகாசம் எங்கள் பலத்தை வெற்றி கொள்கிறது. இதனால் தங்கள் மீது எங்கள் பார்வையை எங்களால் பதிக்க இயலாமல் இருக்கிறது. மேன்மைக்குரியவரே, நீங்கள் உடல் பெற்ற எல்லா ஜீவன்களாலும் மதிக்கப்பட வேண்டியவராவீர். பதம் 35. ஏவம் சம்பாஷிதோ ராஜ்ஞா பகவான் பூத பாவனக பிரத்யாக பிரகசம் வாண்யா மேகநாதா கபீரயா. மொழிபெயர்ப்பு. சுகதேவ் கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், அரசரால் இவ்வாறு கூறப்பட்டதும் அனைத்து சிருஷ்டிக்கும் மூலமாகிய பரமபுருஷர் புன்னக செய்து மேகநாதம் போன்ற ஆழ்ந்த குரலில் அவருக்கு விடையளித்தார். ஸ்ரீ பகவான் உவாச்ச ஜன்ம கர்மாபிதானநானி சந்தி மே அங்க சகஸ்ரச ந சக்கியந்தே அனுசங்கியாதும் அனந்தத்வான் மயாபிகி. மொழிபெயர்ப்பு. பரமபுருஷர் கூறினார், பிரிய நண்பரே, நான் ஆயிரக்கணக்கான பிறவிகளை எடுத்திருக்கிறேன், ஆயிரக்கணக்கான தடவைகள் வாழ்ந்திருக்கிறேன், மேலும் ஆயிரக்கணக்கான பெயர்களையும் ஏற்றிருக்கிறேன். உண்மையில் என் பிறப்புகளும் செயல்களும் பெயர்களும் எண்ணற்றவை ஆகும். என்னால் கூட அவற்றை எண்ணி பார்க்க இயலாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. இப்போ வந்து முசுகுந்தர் வந்து தன்னை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுல நான் ஒரு சத்திரியன் அப்படின்னு சொல்லி இஷ்வாகு வம்சத்துல நான் வரேன், என்னோட பேர் முசுகுந்தர் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் இவ்வளவு காலம் நான் வந்து உறக்கத்துல இருந்தேன் அப்படின்றது சொல்றாங்க. சரிங்களா. ஏன்னா அவங்க வந்து தேவர்களை பாதுகாக்கும் அந்த பணியில இருந்ததுனால அவங்களுக்கு அந்த உறக்கம்ன்றது இல்லாம இருந்தது இல்லைங்களா. அதனால அவங்க வந்து அந்த ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தேன் அப்படின்றத சொல்றாங்க. அதனால ரொம்ப இந்த தூக்கத்துல ரொம்ப ஆழ்ந்திருந்தது அவங்க குறிப்பிடுறாங்க. அதுவும் பல யுகங்களா இல்லைங்களா. thus I slept comfortably here in the solitary place until just now. இப்ப வரைக்கும் நான் வந்து நல்லா ஆழ்ந்த உறக்கத்துல இருந்தேன் அப்படின்றது தன்னோட அந்த நிலையை அவங்க பகவானுக்கு எடுத்து சொல்றாங்கன்றத பாக்குறோம். இதற்கு முன்னாடி வந்துட்டு ஒரு மனிதன் வந்து அங்க வந்து இறந்து போனாங்க இல்லைங்களா. அதான் காளியவான். அவங்க ஓக் மீ வாஸ் பேர்ன் டு ஆஷஸ். எதனால அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டுச்சுன்னா அவங்களோட பாப விளைவுனால இல்லைங்களா. காளியவானோட அந்த பாப கணக்குனால அவங்களுக்கு என்ன ஆயிடுது, அப்படி ஒரு நிலைமை. அவங்க வந்து இவங்களோட பார்வைப்பட்டவங்க எரிஞ்சு போறாங்க அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் நான் வந்து உங்களை வந்து நான் வந்து பாக்குறேன் அப்படின்றத சொல்லி பகவான் வந்து இங்க புகழ்றாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் எப்படி இருக்காங்க பகவான், நல்ல பிரகாசத்தோட இருக்காங்க. சரிங்களா. நல்ல அப்படியே அன்பியரபிள். ஏன்னா நம்ம இதுல விஸ்வரூபத்திலயும் பாக்குறோம் இல்லைங்களா. அர்ஜுனர் சொல்லுவாங்க, என்னால எனக்கு வந்து பாக்குறதுக்கு கண் கூசுது, என்னால பார்க்க முடியல. ஏன்னா பல கோடி சூரியன் ஒரே சமயத்துல உதயமான எவ்வளவு பிரகாசமோ அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம் இல்லைங்களா. அந்த மாதிரி இங்க என்ன சொல்றாங்க, அன்பியரபிள் எஃபல்ஜன்ஸ் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். சரிங்களா. அந்த மாதிரி ரொம்ப வந்து பிரகாசமா இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில அவங்களை வந்துட்டு அதனால அவங்களால என்ன பண்ண முடியல, ஃபிக்ஸ் பண்ண முடியல. சரிங்களா. அவங்கள தரிசிக்கும் அந்த நிலை வந்து அவங்களுக்கு சிரமமா இருக்கு அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் சுகதேவ் கோஸ்வாமி என்ன சொல்றாங்க அப்படின்னா, thus addressed by the king. இந்த மாதிரி தன்னை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு அந்த சுச்சுவேஷனையும் பகவான்ட்டு அவங்க வந்து எடுத்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, ஆர்ஜின் ஆஃப் ஆல் கிரியேஷன், தி சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட், த ஆர்ஜின். சுகதேவ் கோஸ்வாமி சொல்றாங்க. சரிங்களா. எல்லாத்துக்கும் சர்வகாரண காரணம் இல்லைங்களா. சிரிச்ச முகத்தோட அவங்களுக்கு வந்துட்டு விளக்கங்கள் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க இப்ப கொஸ்டின் கேட்டிருக்காங்க இல்லைங்களா. நீங்களே உங்களை பத்தி எனக்கு விளக்கமா சொல்லுங்க, நீங்க யாரு அப்படின்றத இந்த இந்த இதுல சொன்ன பார்த்தோம் இல்லைங்களா. ஓ பெஸ்ட் அமாங் மென், ப்ளீஸ் ட்ரூலி டிஸ்கிரைப் யுவர் பர்த் ஆக்டிவிட்டி லீனியேஜ் டு அஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. ஸோ அந்த வகையில இப்ப சுகதேவ் கோஸ்வாமி சொல்றாங்க, பகவான் வந்து இப்ப சிரிச்ச முகத்தோட காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் இல்லைங்களா. அவங்க அவங்க வந்து இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அடுத்து 36ல இருந்து 41 ஸ்லோகம் வரைக்கும் வாசிச்சு கொடுக்குறீங்களா. மல்லிகா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 37ல இருந்தானே மாதாஜி. எஸ் மாதாஜி. ஓகே மாதாஜி. மாதாஜி 30 எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 37 to 40. எஸ் மாதாஜி. 37 41 வரைக்கும் மாதாஜி. 36 படிச்சாச்சா மாதாஜி. ஆச்சு மாதாஜி. மாதாஜி படிச்சுட்டோம். ஓகே. क्वचित् रजांसि विममे पार्थिवानि उरु जन्मभिः गुणकर्माभितानानि न मे जन्मानि कर्हिचित्. மொழிபெயர்ப்பு. பல பிறவிகளுக்கு பின் பூமியில் உள்ள புழுதி துணுக்குகளை யாரேனும் கணக்கிடக்கூடும்.
ஆனால் என் குணங்களையும் செயல்களையும் பெயர்களையும் மற்றும் பிறவிகளையும் யாராலும் ஒருபோதும் எண்ணி பார்க்க முடியாது, எண்ணி முடிக்க முயலாது. காலத்ரயோபபன்னானி ஜன்ம கர்மாணி மே நிருப அனுக்ரமந்தோ நைவாந்தம் கச்சந்தி பரமர்ஷயः. அரசே, 3 காலகட்டங்களில் நிகழும் எனது பிறப்புகளையும் செயல்களையும் மாமுனிவர்கள் ஒவ்வொன்றாக எண்ணி கணக்கிடுகின்றனர். ஆனால் அவற்றின் முடிவை அவர்கள் அடையவே இல்லை. ததாபி அத்யதனானி அங்கஸ்ருணுஷ்வ கததோ மம விஞ்ஞாபிதோ விரிஞ்சேன புராகம் தர்மகுப்தயே பூமேர் பாராயமானானாம் அசுராணாம் ஷயாயயச்ச அவதீர்ணோ யது குலே கிருஹ அனஹதுந்து பேஹ வசந்தி வாசுதேவேதி வசுதேவ சுதம் ஹிமாம். ஆயினும் நண்பரே, எனது தற்போதைய பிறப்பு, பெயர் மற்றும் செயல்கள் ஆகியவற்றை பற்றி நான் கூறுகிறேன். தயவு செய்து கேளும். சுனீல காலத்திற்கு முன் தர்மத்தை காத்து பூமிக்கு சுமையாக இருந்த அசுரர்களை அழிக்கும்படி பிரம்மதேவர் என்னிடம் விண்ணப்பித்துக் கொண்டார். இவ்விதமாக யது வம்சத்தில் ஆனக துந்துபியின் வீட்டில் நான் அவதரித்தேன். உண்மையில் நான் வசுதேவரின் மகன் என்பதால் மக்கள் என்னை வாசுதேவன் என்று அழைக்கின்றனர். 41 படிக்கவா மாதாஜி? மாதாஜி வாசிச்சு கொடுங்க. கால நேமிர் ஹத கம்சஹ பிரளயம் பாத்யாஸ்ட சத்விஷஹ மயம் சயவனோ தத்தோ ராஜம் ஸ்தேதிக்ம சக்ஷுஷா. கம்சனாக மறுபிறப்பு எடுத்த காலநேமியையும் பிரலம்பனையும் புண்ணியவான்களின் மற்ற பகைவர்களையும் நான் கொன்றேன். மேலும் அரசே, உமது கூர்மையான பார்வையினால் இந்த யவனனும் இப்பொழுது எரிக்கப்பட்டான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சாரி, நான் இங்க கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆனதுனால உங்களுக்கு சரியா ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. ஸ்லோகம் மாதாஜி வாசிச்சிட்டாங்க, ஆனா நான் அதை வந்துட்டு மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப அதுல இருந்து நம்ம பாத்துடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இங்க 36 ஸ்லோகம்ல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, பகவான் வந்து இப்ப வந்து முசுகுந்தர் வந்து பகவானை பார்த்துட்டு அவங்க கிட்ட வந்துட்டு கொஸ்டினும் கேட்டாங்க. நீங்க யாருன்னு எனக்கு நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து சுகதேவ கோஸ்வாமியும் பகவான் வந்து பேச போறாங்க அப்படின்றதையும் இங்க குறிப்பிட்டிருக்காங்க. 35 வரைக்கும். 36ல என்ன சொல்றாங்கன்னா, பகவான் வந்து பேசுறாங்க. சரிங்களா? அவங்க வந்து உபதேசம், அதாவது முசுகுந்தருக்கு ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐ ஹாவ் டேக்கன் ஏன்னா அவங்களோட பேர்த் அந்த இதெல்லாம் கேட்டிருந்தாங்க இல்லைங்களா? ஐ ஹாவ் டேக்கன் தௌசண்ட்ஸ் ஆஃப் பேர்த்ஸ். பகவானோட அந்த இன்கார்னேஷன்ஸ், அவதாரங்கள், அதெல்லாம் எல்லையற்றது இல்லைங்களா? கணக்கே வராது. கடல் அலைகள் மாதிரி எல்லையற்றது நம்ம பார்த்துருக்கோம் நிறைய ஸ்கிரிப்சர்ஸ்ல, நிறைய ஸ்லோகங்கள்ல. அப்போ அந்த வகையில தௌசண்ட்ஸ் ஆஃப் பேர்த்ஸ் லிவ்டு தௌசண்ட்ஸ் ஆஃப் லைஃப்ஸ், நிறைய பிறப்புகள், அதை நிறைய அவதாரங்கள், நிறைய லீலைகள் எல்லாமே ஆச்சு அப்படின்னா. அக்செப்டட் தௌசண்ட்ஸ் ஆஃப் நேம்ஸ், அதே மாதிரி ஆயிரக்கணக்கான நாமங்களும் எனக்கு உண்டு அப்படின்றத சொல்றாங்க. இன்ஃபேக்ட் மை பர்த் ஆக்டிவிட்டிஸ் அண்ட் நேம்ஸ் ஆர் லிமிட்லெஸ். அதுக்கு ஒரு எல்லை அப்படின்ற ஒரு அளவுகோல் அப்படின்றதே கிடையாது, எல்லையற்றது. என்னோட பிற அவதாரங்கள், அதுக்கப்புறம் வந்து லீலைகள், அதுக்கப்புறம் நாமங்கள், இதெல்லாம் எல்லையற்றது அப்படின்னு சொன்னேன். தஸ் ஈவன் ஐ கேனாட் கவுண்ட் தெம். இப்போ ஏன்னா இவங்க கேட்டாங்க இல்லைங்களா, நீங்க யாருன்றதெல்லாம், இது எல்லாத்தையும் பகவானால சொல்ல முடியாது இல்லைங்களா? ஏன்னா அது எல்லாமே எல்லையற்றதா இருக்கு. அதனால அதை வந்து கவுண்ட் பண்ணவே முடியாது அப்படின்ற தன்னோட அந்த நிலையை அவங்களுக்கு முசுகுந்தருக்கு சொல்றாங்க. ஆஃப்டர் மெனி லைஃப் டைம்ஸ் someone might count the dust particle on the earth. எர்த்தில் உள்ள தூசுக்கள்லாம் நம்ம வந்து கவுண்ட் பண்ணணும்னா முடியவே முடியாது இல்லைங்களா? ஆனா அது கூட ஆஃப்டர் மெனி லைஃப் டைம்ஸ், பல பிறவைகளுக்கு அப்புறம் அதை கூட கவுண்ட் பண்ணிடலாம். ஆனா வந்து என்னோட இந்த குவாலிட்டிஸ், நாமரூப குணலீலைகளை வந்து அளவிட முடியவே முடியாது அப்படின்றத இங்க பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. அதுதான், அதாவது எர்த்தோட தூசு, அது இந்த பூமியில உள்ள தூசை கூட வந்து கவுண்ட் பண்ணிடலாம், பல ஜென்மங்கள் எடுத்து ட்ரை பண்ணாலும் அதே முடியாது. அப்படின்னா எப்படி பகவானோட குவாலிட்டிஸ், அந்த குணம், லீலைகள், நாமம், அப்புறம் அவங்களோட அவதாரங்கள், இதெல்லாம் நம்மளால
கவுண்ட் பண்ணி அதை முடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு எல்லையற்றதா இருக்கு அப்படின்றத பகவான் சொல்றாங்க. The greatest sage enumerates my birth and activities which takes place throughout the 3 phases of time, past, present, future. அதான் 3 டைமோட ஃபேஸஸ்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு. அந்த மாதிரி இது வந்து எப்பயுமே இருக்கும், அதுக்கு ஒரு எண்டு ஒரு முடிவு அப்படின்றதே கிடையாது. நெவர் டூ தே ரீச் த எண்ட் ஆஃப் தெம். இது எப்பயுமே நித்தியமா நிகழ்ந்துகிட்டே இருக்கும். என்னது இந்த குவாலிட்டிஸ் எல்லாம், அது பகவானோட குவாலிட்டிஸ், ஆக்டிவிட்டிஸ், நேம், பர்த், அவதாரங்கள் இதெல்லாம் எப்பயுமே எல்லிலைகள் இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நன்த்லஸ் ஓ ஃப்ரெண்ட், ஐ வில் டெல் யூ அபவுட் மை கரண்ட் பர்த். நீங்க இப்ப கேட்டதுனால என்னோட இந்த அவதாரத்தோட விஷயங்களை நான் உங்களுக்கு குறிப்பிடுறேன். இந்த பிறவி, இந்த அவதாரம், நாமம், இந்த அவதாரத்துல நாமம் என்ன, இதுல உள்ள செயல்கள் என்ன அப்படின்றத குறிப்பிடுறேன். இதை நீங்க கேளுங்க அப்படின்றத சொல்றாங்க. சம்டைம்ஸ் அகோ, அதுதான் கிருஷ்ணர் அவதாரம் எடுக்கிறதுக்கான அந்த காரணம். பிரம்மா என்ன பண்ணாங்க, போயிட்டு முறையிட்டாங்க இல்லைங்களா, பூமி மாதா, பிரம்மா அப்புறம் தேவர்கள்லாம் பாரம் தாங்கலை அப்படின்றத சொல்லி முறையிட்டாங்க இல்லைங்களா. அப்போ அப்போ பகவான் என்ன பண்ணாங்க, எது டைனஸ்டில அவங்க வந்திருக்காங்கன்றத நம்ம பார்க்குறோம். அதுல அனக்கா துந்துபி அப்படின்ற அவங்களும் இருக்காங்க. எப்படி இப்போ சூரிய வம்சம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சொல்றோம் இல்லைங்களா, ராமர், இஷ்வாகு அப்படிலாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, நடுவில் நிறைய பேர். அதே மாதிரி எது டைனஸ்டில் இவங்களும் ஒருத்தவங்களா இருக்காங்க. சரிங்களா, இவங்களோட டைனஸ்டில் நான் வந்திருக்கேன் அப்படின்றது சொல்றாங்க. என்னோட பேர் வாசுதேவர் அப்படின்றது சொல்றாங்க. வசுதேவருக்கு மகனா பிறந்தனால என்ன வாசுதேவா அப்படின்னு அழைப்பாங்க அப்படின்றத சொல்லி தன்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஐ ஹாவ் கில்டு காலநேமி ரீபானஸ் கம்சா. இந்த பாஸ்ட் டென்ஸ் தான் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. காலநேமின்ற அசுரனா இருந்தாங்க, அப்போ அவங்களுக்கு 6 பிள்ளைங்க கூட இருப்பாங்க அப்படின்றத பார்ப்போம். அதே காலநேமி அடுத்த பிறவில என்னவாகிறாங்க, கம்சன் ஆகுறாங்க. அந்த 6 குழந்தைகள் தான் என்ன ஆயிடும், ஒரு சாபத்தினால இவங்களுக்கு இவங்க மாமா முறையில் வந்துடுவாங்க. தேவிக்கு அம்மாவுக்கு அவங்க 6 பிள்ளைங்களா பிறப்பாங்க. அப்புறம் அவங்கள கம்சன் அழிப்பாங்கன்னு. அதுதான் போன ஜென்மத்துல அப்பா பிள்ளையா இருக்கும், ரொம்ப அன்போட பாசத்தோட இருந்திருப்பாங்க. அப்புறம் ஒரு ஒரு விரோதத்தின் காரியமா ஒரு கர்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிடும். அப்ப அடுத்த பிரிவுல கம்சன் என்ன பண்றாங்க, அவங்கெல்லாம் அழிக்கிறாங்கன்றதே பாக்குறோம் இல்லைங்களா. ஸோ அதனாலதான் இந்த இந்த ஜட உலக விஷயங்கள் நம்மளுக்கு ஒரு கண்ணாமூச்சி மாதிரி இருக்கும், அடையாளப்படுத்திக்கவே முடியாது இல்லைங்களா. அதை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்துலதான் நம்ம என்ன பண்ணிடுறோம், ரொம்ப பற்றுதலோட நம்ம பிணைஞ்சு நம்ம என்ன பண்ணிடுறோம், ரொம்ப சிரமத்துக்குள்ளாயிடுறோம் இல்லைங்களா. பற்றுதல், பந்தம், அப்புறம் இந்த 6 விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, காம, குரோத, லோப, மோகம், மதம், ஆச்சரியம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஜட விஷயங்களை ஏற்பட்டு அதனால நம்ம என்ன ஆயிடுறோம், நம்ம எப்பயுமே பகவானை அடைய முடியாம சிரமப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்றது. அதுக்கு ஒரு உதாரணமா தான் நம்ம இதை பார்த்தோம் போன வாரம் கூட. ஸோ இப்போ கம்சன் அவங்க பிறக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். அதுக்கு சாரி, அந்த காலநிமி சரிங்களா, அவங்களையும் அழிக்கிறாங்க பகவான். அப்புறம் பிரலம்பாசுரா அப்படின்ற அந்த அசுரன், அது மாதிரி இன்னும் நிறைய அசுரர்கள் எல்லாம் அவங்க அழிச்சாங்க அப்படின்றத பார்க்கணும் இல்லைங்களா. இப்போ இந்த காலநிமி என்ன ஆயிட்டாங்க, சாரி காலநிமி இல்லை, இந்த இவங்களும் முசுகுந்தரோட பார்வையினால என்ன ஆயிடுறாங்க, அழிஞ்சிடுறாங்க அப்படின்றத இங்க பகவான் குறிப்பிடுறாங்க. 42 ஸ்லோகத்திலேருந்து நம்ம இப்போ 46 வரைக்கும் நம்ம பார்க்கணும். மாதாஜி, சுனீல காலத்திற்கு முன்னுனா என்ன மாதாஜி? எது மாதாஜி? ஃபர்ஸ்ட் இதே மொழிபெயர்ப்புல பாருங்க. ஆயினும் நண்பரே, எனது தற்போதைய பிறப்பு, பெயர் மற்றும் செயல்கள் ஆகியவற்றை பற்றி நான் கூறுகிறேன், தயவு செய்து கேளும். சுனீல காலத்திற்கு முன் தர்மத்தை காத்து பூமிக்கு சுமையாக இருந்த 39வது மொழிபெயர்ப்பு. ஒரு நிமிஷம் மாதாஜி, இங்கதானே மாதாஜி? 39 to 40 மாதாஜி. இங்க எங்க இருக்கு மாதாஜி அந்த வேர்டு? டிரான்ஸ்லேஷன்ல இருக்கு மாதாஜி, அந்த மாதிரி மொழிபெயர்ப்புல தான் இருக்கு மாதாஜி. எங்க மாதாஜி அது? ஒரு தடவை மொழிபெயர்ப்பு வாசிச்சு கொடுங்க, நான் பாக்குறேன் மாதாஜி. எனக்கு தெரிஞ்சுன்னா நான் சொல்றேன் மாதாஜி. ஆயினும் நண்பரே, எனது தற்போதைய பிறப்பு, பெயர் மற்றும் செயல்கள் ஆகியவற்றை பற்றி நான் கூறுகிறேன், தயவு செய்து கேளும். சுனீல காலத்திற்கு முன் தர்மத்தை இருக்கு, சில காலத்திற்கு முன்னா இருக்கும், சில காலங்களுக்கு முன், அது அப்படின்னு சம்டைம்ஸ் ஆகும், சில காலங்களுக்கு முன்.
பிரிண்ட்டுக்கு சரியா இருந்திருக்காது. அதுதான் மாதாஜி. சரிங்களா? பார்த்தாதான் correct ஆ வருது. பெரிய வார்த்தையா இருக்கு என்னடான்னு பார்த்தேன். சில காலங்களுக்கு முன்னாது சில காலங்களுக்கு முன்னாடி பிரம்மா போயிட்டு முறையிட்டாங்க இல்லைங்களா? பூமி மாதா பிரம்மா இங்க இருக்கு பாருங்க, சம் டைம் எகோன்னு Sometime ago-ன்னு இருக்கு இங்கிலீஷ்ல. இருக்கு. ஆமா. ஹரே கிருஷ்ணா. அந்த வார்த்தை எனக்கு புதுசா இருந்தது. அதான் சரி என்ன பார்த்தேன். சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி, தெரிஞ்சுக்கிறது நல்லது. எனக்கு தெரிஞ்சுக்கலாம். correct. அதுதான். ஹரே கிருஷ்ணா. நிறைய இது மாதிரி இருக்கு மத்த, சின்ன சின்ன எழுத்துக்கள் மாறி மாறி கூட வருது. ஆமா, ஆமா. சரி. அப்ப இப்போ நம்ம இங்க 42ல இருந்து பார்க்கணும். இப்ப கால்யவான வந்து என்ன பண்ணிட்டாங்க அவங்க? ஆம், இவங்க அழிச்சிட்டாங்களா முசுகுந்தர். அது வரைக்கும் இப்ப கிருஷ்ணரும் என்ன பண்ணிட்டாங்க, பகவானும் அவங்களும் வந்து இங்க நிலை பெற்றுட்டாங்க. சரிங்களா? இப்ப எல்லாம் அந்த 2 பேரும் இன்ட்ரோ பண்ணிக்கிட்டாங்க அவங்கவுங்கள பத்தி. இப்ப அந்த பொசிஷன் கால்யவன் வந்து இறந்த அந்த நிலை வரைக்கும் 2 பேரும் வந்துட்டாங்க. இப்ப அடுத்தது 42 ஸ்லோகத்துல இருந்து 46 வரைக்கும் ஐ திங்க் புஷ்ப மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா மாதாஜி? ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. ஹரே Okay, Mataji. Hare Krishna, Mataji. கிருஷ்ணா. Hare Krishna. Soham tavanugrahartam guham yetam uvahat pratida prakaram purvam teyaham bhakta vatsalaha. மொழிபெயர்ப்பு. முன்பு நீர் என்னிடம் மீண்டும் மீண்டும் பிரார்த்தனை செய்தீர். எனவே எனது பக்தர்களிடம் அன்பு கொண்டுள்ள நான் உனக்கு அனுகிரகம் செய்யும் பொருட்டு நேரடியாக இக்குகைக்கு வந்துள்ளேன். 43 வரான் விருணேஸ்வராஜ ராஜர்ஷே சர்வான் காமான் ததாமிதே மாம் பிரசன்னோ ஜன கசின் நபூயோ பூயோர்ஹதே சோஷிதும். புனித மன்னரே, இப்பொழுது வேண்டிய வரங்களை என்னிடம் கேளும். உமது விருப்பங்களை எல்லாம் நான் நிறைவேற்றுவேன். என்னை திருப்திப்படுத்தியவன் இனி ஒருபோதும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொருளுரை. நாம் குறையுடைய வாசிக்கவா மாதாஜி? பொருளுரை. நாம் குறை உடையவர்கள் என்ற உணர்வு வரும்பொழுது நமக்கு கவலை ஏற்படுகிறது என்று ஆச்சாரியர்கள் விளக்குகின்றனர். நுடம் எதையேனும் இழக்கும் பொழுதோ அல்லது விரும்ப தகுந்த ஒன்றை அடையாத பொழுதோ கவலைப்படுகிறோம். நுடம்னா என்னன்னு தெரியல மாட்டாது. கிருஷ்ணரை திருப்திப்படுத்தி அவரது கருணையை பெற்றவர்கள் இத்தகைய கவலைக்கு உள்ளாவதே இல்லை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பூரண கவலைகளுக்கு உள்ளாவதே இல்லை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பூரண ஆனந்தத்தின் இருப்பிடமாவார். அவர் தமது தெய்வீக ஆனந்தத்தை எல்லா ஜீவராசிகளுடனும் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறார். பரமபுருஷருடன் நாம் ஒத்துழைக்க வேண்டும், அவ்வளவுதான். ஸ்ரீ சுக உவாச இது உக்தஸ்தம் பிரணம்யாக முசுகுந்தோ முதான்விதக ஞாத்வா நாராயணயம் தேவம் கர்க்கவாக்யம் அனுஸ்மான். மொழிபெயர்ப்பு. சுகதேவ கோஸ்வாமி கூறினார், இதை கேட்ட முசுகுந்தர் பகவானிடம் சிரம் தாழ்த்தி வணங்கினார். கர்க்க முனிவரின் வார்த்தைகளை நினைவு கூர்ந்த அவர், கிருஷ்ணரே பரமபுருஷராகிய நாராயணர் என்பதை அறிந்து மகிழ்ந்தார். பிறகு அரசர் பகவானிடம் பின்வருமாறு கூறினார். இங்கு பகவான் 4 கைகளுடைய நாராயணராக தோன்றிய போதிலும் முசுகுந்தர் உண்மையில் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் தான் கூறினார் என்று சொல்லலாம். இவை அனைத்தும் கிருஷ்ண லீலைகளின் வட்டத்திற்குள் நிகழ்கின்றன. விஷ்ணு அல்லது நாராயணரின் 4 கைகளுடைய ரூபங்கள் ஸ்ரீ கிருஷ்ணரின் அம்சங்கள் என்பதை வைஷ்ணவர்கள் நன்கு அறிவர். இவ்விதமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் லீலா வரம்புக்குள் விஷ்ணு லீலைகளும் தோன்றக்கூடும். இவையே பரம புருஷருக்குரிய குணங்களும் செயல்களும் ஆகும். நமக்கு அசாதாரணமான சாத்தியமில்லாத செயல்கள் பரமபுருஷருக்கு முயற்சியற்ற சாதாரண செயல்களாகும். 28வது யுகத்தில் பரமபுருஷர் அவதரிப்பார் என்று பண்டைய கர்க்க முனிவரின் முன் அறிவிப்பை முசுகுந்தர் அறிவார் என்று ஸ்ரீல ஸ்ரீதர சுவாமி கூறுகிறார். மேலும் முசுகுந்தர் பகவானை நேரடியாக காண்பார் என்றும் கர்க்க முனி அவரிடம் கூறியதாக ஆச்சாரியர் விஸ்வநாதர் கூறுகிறார். இப்பொழுது இவை அனைத்தும் நடந்தேறின. திரு முசுகுந்த உவாச்ச விமோகிதோயம் ஜனரீசு மாயையா வதீயயா த்வாம் ந பஜதி அனர்த்த சுகாய துக்க பிரபவேஷு சஞ்சதே கிரகேஷு யோஷித் புருஷஸ்ய வஞ்சிதக. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ முசுகுந்தர் கூறினார், பகவானே,
இவ்வுலக மக்களாகிய ஆண் பெண் இருவருமே உங்களுடைய மாய சக்தியினால் தடுமாற்றம் அடைந்து உள்ளனர். தங்களுடைய உண்மையான நன்மையை அறியாத அவர்கள் உங்களை வழிபடுவதற்கு பதிலாக உண்மையில் துன்பங்களுக்கு காரணமான குடும்ப விவகாரங்களில் சிக்கிக் கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சியை தேடுகின்றனர். தான் பகவானிடம் பௌதீக வரங்களை கேட்கப் போவது இல்லை என்பதை முசுகுந்தர் உடனே தெளிவுபடுத்துகிறார். எல்லா வகையான பௌதிக நன்மைகளுக்காக சமயத்தை துஷ்பிரயோகம் செய்ய முயல்பவர்களை காட்டிலும் மிகவும் மேலான ஆன்மீக முன்னேற்றத்தை அவர் அடைந்தார். அர்த்த என்பது மதிப்புள்ளது என்று பொருள்படும். இச்சொல்லின் எதிர்ப்பதமான அனர்த்த என்பது மதிப்பற்றது அல்லது பயனற்றது என்று பொருள்படும். மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. தேக உறவுகள் எனப்படும் பொன் போன்ற கவர்ச்சி பொருளில் நம்மை சிக்க வைத்துக் கொள்வதன் மூலம் நமது ஆன்மீக வரம்புகளை நாம் நாசம் செய்துவிடக் கூடாது என்று முசுகுந்தர் இங்கு உறுதியாக கூறுகிறார். பகவானை நேசிப்பதற்காகவே நாம் உள்ளோம். லப்வஜனே துர்லபம் அர்த்தமானுஷம் கதஞ்சித் அவ்யயங்கம் அஹத்னதோனக பாதார விந்தம் ந பஜதி அசன்மதிர் கிருஹாந்த கூவே பதித்தோ யதா பசுஹு. எப்படியோ கிடைத்திற்கரியதும் பரிணாம வளர்ச்சி அடைந்ததுமான மனித வாழ்வை பெற்ற பிறகும் உங்கள் தாமரை திருவடிகளை தொழாதவன் தூய்மையற்ற மனது உடையவன் ஆவான். இருண்ட கிணற்றினுள் விழுந்த ஒரு மிருகம் போல் இத்தகைய ஒரு மனிதன் இருளடைந்த பௌதீக வீடு என்னும் இருளில் விழுந்து விட்டவன் ஆவான். நம்முடைய உண்மையான வீடு பகவானின் ராஜ்யத்தில் உள்ளது. பௌதீக வீட்டிலேயே இருக்க நாம் பிடிவாதமாக உறுதி கொண்ட போதிலும் பௌதீக அரங்கிலிருந்து மரணம் நம்மை பலாத்காரமாக வெளியே தள்ளிவிடும். வீட்டில் இருப்பது கெட்டது அல்ல. அன்பானவர்களிடம் நம்மை அர்ப்பணித்துக் கொள்வதும் கெட்டதல்ல. ஆனால் நம்முடைய உண்மையான வீடு நித்தியமானது என்பதையும் அது ஆன்மீக ராஜ்யத்தில் உள்ளது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனித வாழ்வு நமக்கு தானாகவே அளிக்கப்பட்டுள்ளது என்பதையே அயன்னதக என்னும் சொல் குறிப்பிடுகிறது. நம் மனித உடல்களை நிர்மாணித்தவர்கள் நாமல்ல. எனவே இது என்னுடைய உடல் என்று முட்டாள்தனமாக நாம் உரிமை கொண்டாடக்கூடாது. மனித ரூபம் கடவுளால் அளிக்கப்பட்ட ஒரு பரிசாகும். இதை இறை உணர்வின் பூரணத்துவத்தை அடைவதற்காக உபயோகிக்க வேண்டும். இதை புரிந்து கொள்ளாதவன் மந்த புத்தி அசன்மதி உடையவன் ஆவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பொருளுரையோடு படிக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும் அதுல இல்லைங்களா? இல்ல மாதாஜி, இதுலதான் போட்டிருக்கு. சின்னதா இருக்கு, இது பொருளுரையும் சின்னதா இருக்கு இல்லைங்களா? ஓகே, சரி, ஓகே. என்னென்ன 63 ஸ்லோகம் இருக்கு, அதான் யோசிச்சேன், வேற எதுவும் இல்ல. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சொல்லியிருந்தேன். இல்ல மாதாஜி, அது வந்து என்னன்னா இது வந்து நான் ஒரு 5 இங்கிலீஷ்ல படிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் மாதாஜி. மாதாஜி சாரிக்கு இல்ல, அந்த டைம்க்காக தான் பார்த்தேன், வேற எதுவும் இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறது நல்லது, ஏன்னா நம்மளுக்கு இன்னும் நல்ல ரியலைசேஷன்ஸ் கிடைக்குது. ஆக்சுவலா போகப்பட்டோட தான் நம்ம பார்க்கணும் மாதாஜி, அதனால அது சரிதான் இருந்தாலும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம இதுல ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம வந்து 42ல இருந்து பார்க்கணும் இல்லைங்களா? 2 பேர் இப்போ ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க. இப்போ பிரசன்ட் சிச்சுவேஷனுக்கு வந்தாச்சு. இப்போ என்ன சொல்றாங்க பகவானா, போன அது முன் பிறவிகள்ல சரிங்களா, சின்ஸ் இந்த பாஸ்ட் யூ ரிப்பீட்டட்லி ப்ரேயர் டு மீ, நிறைய வந்து பகவான்ட்டு பக்தி பண்ணியிருக்காங்க முசுகுந்தர். ஏன்னா இப்போ அவங்க பகவானை தரிசனம் பண்றாங்க அப்படின்னா அது அப்படியே வந்துட்டு நடந்துடாது இல்லைங்களா? கண்டிப்பா அந்த ஆத்மா எப்படிப்பட்டதா இருந்திருக்கணும், பியூரிஃபை ஆயிருக்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் அவங்களுக்கு பகவான் நேரடியா தரிசனம் கிடைக்குது. பக்தி பண்ணியிருக்கணும், அப்படி இருந்தா மட்டும்தான் பகவானை பார்க்கவோ அவங்களை அடையவோ முடியும். அப்படின்னும் போது இங்க வந்து சொல்றாங்க, ரிப்பீட்டட்லி ப்ரேயர் டு மீ, ஐ ஹவ் பர்சனலி கம் டு திஸ் கேவ் டு ஷோ யூ மெர்சி. நம்மளோட எண்டிவர் நிறைய ப்ரேயர் பக்தி பண்ணியிருக்காங்க. இப்போ அதனால பகவான் என்ன பண்றாங்க, அந்த காஸ்ட்லெஸ் மெர்சி அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்க வந்து பர்சனலாவே என்ன வந்திருக்காங்க, அது சுயம் கிருஷ்ணனாவே அவங்க முன்னாடி வந்திருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஃபார் ஐ ஆம் அஃபெக்ஷனேட்லி இன்க்ளைன் டு மை டிவோட்டிஸ். எப்பயுமே பகவானோட நிலை என்ன அப்படின்னா, பக்தர்கள் நம்ம பக்தி பண்ணோம் அப்படின்னா அது அப்படியே பகவான் என்ன பண்ணுவாங்க, ரெசிப்ரோகேட் பண்ணுவாங்க. நம்ம கிட்ட அந்த அன்பு, நம்ம என்ன அன்பை நம்ம பகவான்ட்டு காமிக்கிறோமோ அது திருப்பி நமக்கு அதை பல மடங்கு நம்மளுக்கு கொடுப்பாங்க இல்லைங்களா பகவான். அதுதான் இங்க பாக்குறோம். அப்ப முசுகுந்தர் அந்த மாதிரி
மாதிரி நிறைய ப்ரேயர்ஸ் பண்ணதுனால அவங்களுக்கு பகவான் இப்ப என்ன பண்றாங்க, அனுகிரகம் கொடுக்குறாங்க. ஏன்னா பக்தர்களோட அன்பை எப்பயும் பகவான் வந்து வேல்யூ பண்ணுவாங்க இல்லைங்களா. அவங்க லீலை எடுக்கிறது வந்து 3 காரணம் நம்ம பாக்குறோம். அசுரர்களை அழிக்கிறதுக்கு, தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்கு, அப்புறம் வந்துட்டு பக்தர்களை பாதுகாக்கன்னு. இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னா, தன்னோட அன்பை பக்தர்களுக்கு வெளிப்படுத்துறது. அது ரொம்ப பகவானுக்கு பிடிக்கும். பாண்டவர்கள் எல்லாம் எப்படி பாதுகாக்கிறாங்கன்றத பாக்குறோம் இல்லைங்களா. அந்த லீலைகள், அந்த யசோதா அம்மா கிட்ட அந்த லீலைகள் பண்ணும்போது ஒரு அம்மா பிள்ளை அப்படியே பயந்து சப்மிசிவா சரிம்மா அப்படின்னு இல்லைங்களா, வெண்ணெய் கிடையாது, இன்னைக்கு வெளியில போக கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா சரிம்மா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க இல்லைங்களா. மத்தது அப்புறம் விளையாட்டா அவருக்கு விளையாடணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி விளையாடல்கள்லாம் விளையாடுறாங்க ஆமா. பகவானுக்கு. அதான். அப்ப அந்த யசோதம்மா அந்த பாவத்தை விரும்புறாங்க. திரும்பி பகவான் அதை என்ன பண்றாங்க, அவங்களுக்கு திரும்பி கொடுக்குறாங்க இல்லைங்களா. அது வந்து எப்பயுமே அதான் இங்க பாக்குறோம். ஃபார் ஐ எம் அஃபெக்ஷனேட்லி இன்க்ளைன் டு மை டிவோட்டிஸ். அப்போ டிவோட்டிஸ்ன்றது ரொம்ப உயர்ந்த நிலை இல்லைங்களா. பகவானுக்கு வந்துட்டு பகவானை நம்ம கூட அப்படியே இணைச்சு வைக்கிற அந்த ஒரு நிலை தான். மற்ற யாருக்கும் அது கிடைக்காது. ஸோ அதனால நம்மளாம் அந்த டிவோட்டி அந்த பொசிஷனுக்கு நம்ம எல்லாரும் நம்மள உயர்த்திக்கணும் அப்படின்றதுதான். அப்ப நவ் சூஸ் சம் பெனிடிக்ஷன். இப்போ வந்துட்டு அவங்க ப்ரேயர் பண்ணாங்க. இப்போ பகவான் அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணி அவங்க முன்னாடி வந்தாச்சு. அவங்களோட இது அன்பை வெளிப்படுத்துற நிலையில உனக்கு என்ன வேணுமோ அதை நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இங்க. சரிங்களா. பகவான் சொல்றாங்க உங்களோட ஆசைகளை நான் வந்து நிறைவேற்றுறேன் அப்படின்றத சொல்றாங்க. ஒன் ஹூ ஹஸ் சாட்டிஸ்ஃபைட் மீ நெவர் அகைன் லேமெண்ட். என்னை வந்து திருப்திப்படுத்தினவங்க என்னைக்கும் அடுத்து அவங்களுக்கு அந்த லேமன்னா அந்த வருத்தம் அது என்னைக்குமே இருக்காது அப்படின்றத சொல்றாங்க. சுகதேவ கோஸ்வாமி சொல்றாங்க. இப்ப முசுகுந்தர் வந்து இப்ப வந்து பகவான்கிட்ட தன்னோட சமர்ப்பணத்தை தெரிவிக்கிறாங்க. ரிமெம்பரிங் த வேர்ட்ஸ் ஆஃப் த சேஜ் கர்கா. அதை இப்ப மாதாஜி டிரான்ஸ்லேஷன்ல கூட போப்பட்ல கூட வாசிச்சாங்க. கர்கமுனி முன்னாடியே சொல்லியிருந்தாங்களாம், இந்த மாதிரி முசுகுந்தர் வந்து பகவானை தரிசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த வேர்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு இப்ப ரிமெம்பர் முசுகுந்தர் வந்து நினைவுல கொண்டு வராங்க. ஹி ஜாய்ஃபுல்லி ரெகனைஸ் கிருஷ்ணா. இப்ப அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம முன்னாடி இருக்கிறது பகவான் நாராயணர் கிருஷ்ணர் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ அவங்க ப்ரேயர்ஸ் அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. இதுல இருந்து முசுகுந்தர் ப்ரேயர் ஸ்டார்ட் ஆகுது. ஓ லார்ட் த பீப்புள் ஆஃப் திஸ் வேர்ல்டு போத் மென் அண்ட் உமன். சரிங்களா. ஃபர்ஸ்ட் எப்பயுமே ப்ரேயர்ஸ்லாம் நம்ம பாக்குறோம். நம்ம நிறைய ப்ரேயர்ஸ் பார்த்துட்டோம். ஆல்மோஸ்ட் இன்னும் 2 தான் இருக்கு. எல்லாமே என்னன்னா இந்த மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்லேருந்து ஆரம்பிச்சு பகவானோட அந்த உயர்ந்த தாத்பரியங்கள்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதாவது கர்ப்பதேக விஷ்ணு ஸ்ரீருதேக விஷ்ணு அந்த தாத்பரியங்கள்லாம் விளக்கம் கொடுத்து மறுபடியும் இந்த ஆத்மா எப்படி பந்தப்பட்டு நம்ம வந்துட்டு எப்படி அந்த பிறப்பிறப்பு பொசிஷன்ல அகப்பட்டிருக்கோன்றதை சொல்லிட்டு இதுல இருந்து வெளியில வரதுக்கு மறுபடியும் எங்களுக்கு ஒரு டிவோட்டியோட அசோசியேஷன் வேணும் அப்படின்றத அந்த ஃப்ளோ அப்படியே வரும் இல்லைங்களா. அந்த மாதிரி இங்கேயும் இப்ப என்ன பண்றாங்க, முசுகுந்து தன்னோட ப்ரேயர்ஸ் சொல்றாங்க. அப்ப மறுபடியும் இங்க ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த உலகத்துல இருக்கிற ஆத்மாக்கள், அதாவது மென் உமன் எல்லாருமே சரிங்களா, எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட இல்யூஷனரி எனர்ஜி மாயா சக்தியால தன் நிலை மறந்துருக்கும் இல்லைங்களா. ஆத்மான்ற நிலை மறந்து சரீரம்ன்ற நிலையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ அன்அவேர் ஆஃப் த ரியல் பெனிஃபிட் தே டு நாட் வர்ஷிப் யூ. அப்போ அவங்க அந்த ரியல் பெனிஃபிட், நம்மளோட ரியல் பெனிஃபிட் என்ன, இந்த உலகத்துல நம்மளுக்கு நிறைய வீடு வேணும், காசு வேணும், இல்ல பேர் புகழ் வேணும், அதுதான் நம்மளோட பெனிஃபிட்னா கிடையாது. நம்மளோட உண்மையான பெனிஃபிட் நமக்கு நன்மை என்னன்னா நம்ம பகவானை அடையணும் இல்லைங்களா. ஆனா அந்த நிலை வந்து நம்மளுக்கு புரிதல் இல்லாம இருப்போம். அந்த அந்த நிலையை நம்ம புரிதல் இல்லாம இருந்து they do not worship you. அதனால நம்ம என்ன பண்ண மாட்டோம், பகவான்கிட்ட பக்தி பண்ணாம வேற வேற விஷயங்கள் நம்மள இணைச்சிட்டு இருக்கோம். யூ பட் instead seek happiness by entangling themselves in the family affairs. ஆனா நம்ம எங்க போய் சந்தோஷத்தெல்லாம் தேட ஆரம்பிச்சிடுறோம், இந்த சரீரம் சார்ந்த விஷயங்கள்ல சந்தோஷங்களை தேட ஆரம்பிச்சிடுறோம். ஆனா அது எல்லாமே கஷ்டத்தோட ஆத்தாரமா தான் நமக்கு அமையுது அப்படின்றது இங்க முச்சுக்குந்தர் சொல்றாங்க. த பர்சன் ஹேஸ் அன் இம்பியூர் மைண்ட். இந்த மாதிரி இருக்கிறது இம்பியூர் மைண்ட் இல்லைங்களா. ஏன்னா சஞ்சலமான ஒரு மனநிலை, ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபட்டிருக்கும் போது அது வந்து பியூரானது இல்லை இல்லைங்களா. டிஸ்பைட் ஹேவிங் சம்ஹோர் ஆர் அதர் ஆட்டோமேட்டிக்லி ஆப்டெயின் த ரேர் அண்ட் ஹைலி எவால்வ் ஹியூமன் ஃபார்ம் ஆஃப் லைஃப். நமக்கு வந்து இந்த மனித பிரிவின்றது ரொம்ப உயர்ந்தது இல்லைங்களா. டஸ் நாட் வர்ஷிப் யுவர் லோட்டஸ் ஃபீட். அந்த பிறவில மட்டும்தான் நம்ம பகவானை பக்தி பண்ணி அடைய முடியும். ஆனா அப்பயும் நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த இந்த என்டாங்கிள்மெண்ட்னால இந்த சரீரம் சார்ந்த விஷயங்கள் நம்ம சந்தோஷத்தை தேடி கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கறனால நம்ம என்ன பண்றது இல்ல, இந்த உயர்ந்த மனித பிறப்பில் நம்ம பகவானை நம்ம தஞ்சமடையாம இருக்கோம், வழிபடாம இருக்கோம். லைக் அன் அனிமல் அப்படி நம்ம இங்க பாக்குறோம். அதாவது பசு பக்ஷி மாதிரி தட் ஹேஸ் ஃபாலன் இன் டு த பிளைண்ட் வெல். அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா, நாலேஜ் கிடையாது. பசு பக்ஷிக்கு நாலேஜ் கிடையாது, சாஸ்திரம் தெரியாது, பகவான் யாரும் தெரியாது, பகவத்கீதை பாகவதம் தெரியாது,
நாம சங்கீர்த்தனம் பண்ணுன்றது தெரியாது இல்லைங்களா? அதெல்லாம் என்ன பண்ண அந்த பிளைண்ட் வெல்ல இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி என்ன பண்ணிடுறாங்க, மக்கள் மெட்டீரியல் விஷயத்திலே ரொம்ப ஈடுபட்டு பகவானை அடையும் அந்த உயர்ந்த மார்க்க மனித பிறவியில தான் அடைய முடியும். ஆனா அதுல அதை மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த இம்பியூர் மைண்ட்னால, சஞ்சலமான அந்த புரிதல் இல்லாத ஒரு இக்னோரண்ட்ல உள்ள மனநிலையினால அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? such a person has fallen into the darkness of the material home. இந்த நிலையில யார் இருக்காங்களோ அவங்கலாம் இந்த ஜட உலக அந்த இருட்டிலேயே பிறப்பிறப்பு சுழற்சியிலே தங்கிடுறாங்க அப்படின்றது இங்க முசுகுந்தர் சொல்றாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அடுத்தது 47ல இருந்து 51 வரைக்கும் வேற யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருந்தீங்களா? இல்ல இல்லையா? அப்ப பிரேமா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. இது ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகன் டிரான்ஸ்லேஷன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா மாதாஜி? வாசிச்சுக்கிடுங்க மாதாஜி. 47ல இருந்தா 47ல இருந்து 51. ஓகே மாதாஜி. I have wasted all time, oh unquarable. One become more and more intoxicated by my domain and opulence as an earthly king. கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிறேன். Misidentifying the moral body as the self, becoming attached to children, wife, treasury, and land, I suffered endless anxiety. With deep arrogance, I took myself to be the body, which is the material object, like a pot or wall, thinking myself a god among men. I traveled the earth surrounded by my charioteers, elephants, cavalry, foot soldiers, and generals, disregarding you in my சாரி மாதாஜி. இப்ப தெரியுதுங்களா? deluding pride. A man obsessed with thoughts of water he thinks needs to be done. Intensely greedy and delighting in sense enjoyment is suddenly confronted by you who are ever alert, like hungry snake liking its fangs before a mouse. You appear before him as death, the body that at first rides high on fierce elephants or chariots adorned with gold and is known by the name king, is later by your invisible power of time called faces, worms, or ashes. Having conquered the entire circle of directions and being thus free of conflict, a man sits on the splendid throne, receiving praise from leaders who were once his equals. But when he enters the women's chambers where sex pleasure is found, he is laid about like a pet animal. Oh Lord. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. இப்ப இந்த 47 ஸ்லோகத்துல இருந்து இப்ப வந்து முசுகுந்தர் பிரேயர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து இந்த ஃபாலன் கண்டிஷன் சொல் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளுக்கு நல்லபடியா சொல்லிட்டு வராங்க. சரிங்களா? அன்னவரா இருப்போம், பகவான பக்தி பண்ணுன்றெல்லாம் தெரியாம இந்த கஷ்டத்துக்கே உறைவிடமான இந்த ஜட உலக விஷயங்களே பின்னி பிணைஞ்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கும்போது அது ரொம்ப வந்து நம்மளுக்கு இந்த பிறப்பிறப்பு டார்க்னஸ்ல நம்மள தள்ளி விட்டுருது, அறியாமையிலே நம்ம இருந்துடுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஐ ஹாவ் வேஸ்டட் ஆல் திஸ் டைம். நிறைய பிறவிகள்ல இப்படியே தான் நம்ம வாழ்ந்திருக்கோம் இல்லைங்களா? அந்த வகையில் நம்ம என்ன பண்ணிட்டோம், எல்லா பிறவியும் நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்றத இங்க நம்ம தெரிஞ்சுக்கோம். Unconquerable one. Become more and more intoxicated by domain and opulence as an earthly king. இவங்க எப்படி இருக்காங்க? சத்திரியனா இருக்காங்க இல்லைங்களா? ஒரு நிமிஷம். இப்போ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ இவங்க ஒரு அரசனா இருக்காங்க இல்லைங்களா முசுகுந்தர்.
அப்ப அதுதான் இங்க வந்துட்டு சொல்றாங்க. அரசன் அப்படின்ற அந்த ஒரு ஐடென்டிட்டியில என்ன பண்ணிடுறாங்க, இந்த சரீரம், அதுக்கப்புறம் அவங்களோட குழந்தைங்க, ஒய்ஃப், அவங்களோட வெல்த், அப்புறம் அவங்களோட அந்த கண்ட்ரி, லேண்ட், இதெல்லாமே வந்து அவங்க வந்து உண்மை அப்படின்ற அந்த மிஸ் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் தான் நித்தியமானது, இதெல்லாம் தான் அப்படின்ற மாதிரி இருக்காங்க இல்லைங்களா? ஐ சஃபர் என்லெஸ் ஆன்சைட்டி. இதெல்லாம் இருந்தனால நம்மளுக்கு அந்த ஆன்சைட்டி இருக்கும், அந்த டென்ஷன் இருக்கும், இருக்காது, கிடைக்கும், கிடைக்காது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லைங்களா? அதான் ஆன்சைட்டி நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல நான் வந்து சஃபர் ஆகியிருக்கேன் அப்படின்றத இங்க வந்து சொல்றாங்க. சரிங்களா? அப்போ நிறைய பிறவிகளை நான் இந்த மாதிரி ஃபாலன் சொல்ல இருந்து இந்த கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சுட்டே இருக்கேன். என்ன சொல்றாங்கன்னா, அந்த அரசன், ஏன்னா இவங்க இங்க சத்திரியன், அதனால அந்த நிலையை சொல்றாங்க. அந்த கிங் அப்படின்ற அந்த ஏர்த்லி கிங் அந்த ஒரு ஐடென்டிஃபிகேஷன்ல தன்னோட குழந்தைங்க, தன்னோட ஒய்ஃப், தன்னோட லேண்டு, கண்ட்ரி அப்படி அந்த விஷயத்துல இருந்தனால அவங்க எப்படி இருக்காங்கன்னா ஆன்சைட்டில இருக்காங்க. அது எண்ட்லெஸ் ஆன்சைட்டி. சரிங்களா? அந்த படபடப்பு, அந்த டென்ஷன் அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒரு எப்பயுமே ஒரு அமைதி மனநிலை இல்லாம இருப்பாங்க. வித் டீப் இக்னரன்ஸ் ஐ டுக் மை செல்ஃப் டு பி த பாடி. நான் சரீரம், நான் சத்திரியன். அப்படி சத்திரியன் எதோட அடையாளம்? ஆத்மாவோட அடையாளம் இல்லை. அவங்களோட அந்த சரீரத்தோட அந்த பொசிஷன், அவங்களுக்கான அந்த பிறப்பின் மூலமா அந்த மாதிரிலாம் கிடைக்குது இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் அவங்க என்ன பண்றாங்க, சத்திரியன் தன்னை வந்து நினைச்சுக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி தன்னை வந்து பாட்லி கான்செப்ட்ல அவங்க வந்து யோசிச்சுக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது வந்து இந்த சரீரம் எப்படிப்பட்டது? ஒரு சுவர் மாதிரி இல்லைங்களா? பாட் மாதிரி. ஆத்மா உள்ளார இருக்கு பிரகாசமா. அதை கவர் பண்ணி இருக்கிற அந்த பாட் இல்லைன்னா வால்னு தான் சொல்லுவோம் இல்லைங்களா? அது ஒரு ஜட விஷயம் தான். பாட் வால்ல என்னது ஜட விஷயம் தான் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு ஜட விஷயம் தான் இது. ஆனா அதையே நான் வந்து நான் நினைச்சுக்கிட்டேன். திங்கிங் மை செல்ஃப் எ குட் அமாங் மென், அப்படி காட் அமாங் மென் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்ப அந்த வகையில எப்படி இவங்க இருக்காங்க, ஒரு சத்திரியன். மாதாஜி கேவல்ரின்னு என்ன மாதாஜி? கேவல்ரி அது வந்து வீரம் மாதாஜி, வீரத்தை குறிக்கும். ஓகே. சேரியட்டர், எலிஃபண்ட், அந்த அதுதான் என்னோட புரிதல் மாதாஜி. ஏன்னா வந்து இதுவும் ஒரு படைகள், அது குதிரை, யானைப்படை, குதிரைப்படை, வீரப்படை வருமா மாதாஜி? ஓகே. ஆனா இது வந்து இந்த 12 ரசங்கள்ல இது ஒரு ரசம், கேவல்ரி அப்படின்றது வீரர்கள் அப்படின்னு குறிப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஆமா, வீர படைன்னு வர்றப்ப வீரமா தான் வீரர்கள் அப்படின்னு குறிப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. அது 12 வேணா ரசங்கள்ல கேவல்ரி ஒண்ணு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் வந்து அதெல்லாம் ஒரு சத்திரியனா இதெல்லாம் அவங்க கிட்ட இருக்கும் இல்லைங்களா? இதெல்லாம் அவங்களுக்கு என்ன பண்ணிருக்குன்னா, அவங்கள வந்து ப்ரைட்ல கொண்டு வந்து விட்டுருக்கு. அந்த ஒரு அகங்காரம் இல்லைங்களா? அரசன், எனக்கு இவ்வளவு படைபலம் இருக்கு, அந்த மாதிரிலாம் ஒரு நிலையில அவங்க தன்னை ஒரு மிக உயர்ந்தவங்கள தன்னை நினைக்கும் அந்த ஒரு நிலையில அவங்க இருக்காங்கன்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு அகங்காரம், அந்த ஒரு ப்ரைடு இருக்கும்போது மனிதன் என்ன பண்ணுவாங்க, தான் நினைக்கிறதெல்லாம் அவங்க அடையணும்னு ஆசைப்படுவாங்க. ரொம்ப கிரீடியா இருப்பாங்க இல்லைங்களா? அடுத்தடுத்த கண்ட்ரி எல்லாம் தன் வசம் எடுத்துட்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இருக்கும். அந்த மாதிரி சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இஸ் சடன்லி கன்ஃபர்டட் பை யூ ஹூ ஆர் எவர் அலர்ட். பகவான் எப்பயும் அலர்ட்டா இருப்பாங்க இல்லைங்களா? விட்னஸ், அவங்களுக்கு அந்த உறக்கம்ன்றது இருக்காது, எப்பயும் அவேக்கன் ஸ்டேட்லயே இருப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு விட்னஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. நிறைய ஆத்மாக்கள் இருக்கும், எல்லாரோட வாழ்க்கையும் போயிட்டே இருக்கு பிறப்பிறப்பு சுழற்சியில. அது எல்லாத்தையும் அவங்க என்ன பண்றாங்க, கவனமா பாத்துக்கிட்டே இருக்காங்க இல்லைங்களா? அப்ப எப்பயுமே அலர்ட்டா இருப்பாங்க பகவான். அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரிலாம் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் பண்ணி ஃபால்ஸ் ப்ரைட்ல நான் எனது அப்படின்னு இந்த இந்த சரீரம், இந்த என்னோட குழந்தைங்க, என்னோட கண்ட்ரி, இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் ஐடென்டிட்டியில் நான் அப்படின்ற எண்ணத்துல இருந்து நம்ம எல்லா சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனும் பண்ணிட்டு இருக்கும்போது பகவான் அங்க எப்படி வந்து வருவாங்க அப்படின்னா, லைக் அன் ஹங்க்ரி ஸ்னேக் லிக்கிங் இட்ஸ் ஃபேங்ஸ் பிஃபோர் எ மவுஸ். ஒரு எலி முன்னாடி ஒரு நாகம் வந்து தன்னோட கூர்மையான பற்கள்லாம் எப்படி லிக் பண்ணிட்டு இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவங்க எப்படி வராங்களா, டெத் அப்படின்ற ஒரு நிலையில பகவான் வந்து அந்த பிவல்டட் சோல் முன்னாடி இருக்காங்க. சரிங்களா? அந்த டெத் வந்து எப்பயும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணியே தான் ஆகணும் இல்லைங்களா? என்னதான் நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இறப்புன்னு வரும்போது எல்லாத்தையும் விட்டுற வேண்டியதுதான். கட்டாயத்தின் பேர்ல நம்ம விடுறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பகவான் இருந்திருக்காங்கன்றது இங்க பாக்குறோம். த பாடி தட் ஆஸ் அட் ஃபர்ஸ்ட் ரைட்ஸ். ஓகே, இங்க என்ன நம்ம பாக்குறோம் அப்படின்னா, இப்ப இவங்க ஒரு சத்திரியனா இருக்காங்க இல்லைங்களா, கிங். ஆனா இந்த சரீரம் முடிஞ்சதுக்கு அப்புறம், இந்த பிறவி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த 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 சரீரம் என்ன ஆகுது அப்படின்னா, ஒண்ணு வந்து மலமா வந்துட்டு போயிடும் இல்லைங்களா? இல்லைன்னா வேர்ம்ஸ், புழுக்கள், அது வந்து புழுக்களா மாறிடுது. இல்லைன்னா வந்து ஆஷ். அதான் அந்த இப்போ அனிமல்ஸ்லாம் வந்துட்டு சரீரத்தை சாப்பிட்டுருச்சுன்னா என்ன ஆயிடும், மலமா போயிடும்.
அது நம்ம அந்த ப்ரைடோட நம்ம என்னது, நான் என்னது, என்னோட சரீரம் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா, அதோட எண்டு என்ன. இதுக்கு முன்னாடி இதை நம்ம பார்த்துருக்குறோம் நிறைய ப்ரேயர்ஸ்ல. அதோட எண்டு என்ன, இந்த சரீரத்தோட எண்டு என்ன அப்படின்னா, இப்போ வந்துட்டு ஒரு கடைசி சடங்கு எதுவும் பண்ணல, ஒரு அனிமல்ஸ்லாம் சாப்பிட்டுச்சு, பசி ஆத்திக்குச்சு அப்படின்னா என்ன ஆகும்? அது அப்படியே மலமா போயிடும். இல்ல இது புதைச்சாங்க அப்படின்னா வேர்ம்ஸா மாறிடும் இல்லைங்களா, வேர்ம்ஸ் வந்து அதுல இருக்கும். அதே மாதிரி எரிச்சாங்கன்னா ஆஷஸா மாறிடும். அவ்வளவுதான் இந்த சரீரத்தோட கடைசி. இந்த சரீரம் இவ்வளவுதான் மத்தாஜி, இதுக்குதான் இவ்வளவு கஷ்டப்படுறோம். கடைசியில அதாங்க இப்ப முசுகுந்தர் நல்லா சொல்லிட்டாங்க. புரியுது எனக்கு படிச்சப்ப எனக்கு அப்படியே இதுக்குதான் இவ்வளவு கஷ்டப்படுறோம் மத்தாஜி. The body that at first rides high on fierce elephants and our chariot. ரதத்துல ஏறி போறோம். அதாவது இப்ப முசுகுந்தர அரசர் இல்லைங்களா, கோல்டு, அதாவது எல்லாமே தங்க ரதத்துல ஏறி எல்லாம் போயாச்சு சரிங்களா. என்ன அடையாளம்? அரசர். முசுகுந்தர்னு அரசர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. சோ இந்த மாதிரி என்ன இருந்தாலும் கடைசியில அந்த டைம் காலமா பகவான் வந்து எப்படி, அதுவும் இந்த ஸ்னேக் வந்து அந்த லிக் பண்ணுது இல்லையா, அந்த குமையான பற்கள் அடி லிக் பண்ணி அடி பார்க்கும், நீ இவ்வளவு சென்சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணிட்டு இருக்கியா, நான் எனதுன்னு சொல்லி. இப்போ காலமா வந்தாச்சு, டெத்தா வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது இந்த சரீரம் அப்படின்னா, இந்த 3 நிலையில ஏதோ ஒரு நிலை வரும், அவ்வளவுதான். ஆத்மா மட்டும்தான் இருக்கும். ஆனா இந்த 3 நிலையில ஏதோ ஒரு நிலையில அந்த சரீரத்தோட எல்லாமே அப்படியே அடங்கிடுது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். Having conquered the entire circle of direction and being thus free of conflicts, a man sits on a splendid throne, receiving praise from leaders who were once his equal. But when he enters the woman's chambers, where sex pleasure is found, he is led about like a pet animal, O Lord. என்னதான் ஒரு வீரம் பராக்கிரமம் இதெல்லாம் நிறைஞ்சிருந்தாலும் ஒரு மனிதன் என்ன ஆயிடுறாங்க, பெண்கள் கிட்ட வந்து ஒரு பெட் அனிமல் மாதிரி மாறிடுறாங்க அப்படின்றது இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துல அவங்க குறிப்பிடுறாங்கன்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது ஜானகிராமன் பிரபுஜி, நீங்க புக் வச்சிருக்கீங்களா, வாசிச்சு கொடுக்குறீங்களா பிரபுஜி? வச்சுக்கிறேன் மாதாஜி. வாசிச்சு கொடுக்குறீங்க பிரபுஜி? சரி, நெக்ஸ்ட் கிளாஸ் இருக்குல்ல, இப்ப இருக்குங்களா? இன்னைக்கு உண்டு 7 மணிக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முடிச்சிடலாம். முடிச்சிடலாம். இது பிரபுஜி தான் இருக்கு மத்தாஜி. டிரான்ஸ்லேஷன் மட்டும் கூட வாசிச்சு கொடுத்துருங்க பிரபுஜி. ஸ்லோகம் என்ன டைம்? 51, 52. 52ல இருந்து பிரபுஜி. சரி மாதாஜி. எத்தனை டாபிக் இருக்கு மத்தாஜி? ஏற்கனவே நான் பெற்றுள்ளதை விட இன்னும் அதிக சக்தியை பெற விரும்பும் ஓர் அரசன் கவனமாக தவத்தை பயின்றும் புலன் நுகர்வை துறந்தும் தன் கடமைகளை உறுதியாக நிறைவேற்றுகிறான். ஆனால் நான் முழு சுதந்திரமுள்ளவன் என்ற எண்ணத்தில் தீவிர ஆசைகளை வளர்த்து கொண்டுள்ளவனானால் மகிழ்ச்சி அடைய முடியாது. அச்சுதரே, சஞ்சரிக்கும் ஓர் ஆத்மாவின் பௌதிக வாழ்வு முடிவடையும் பொழுது அவன் உங்களுடைய பக்தரின் சகவாசத்தை பெறக்கூடும். இவ்வாறு அவர்களுடன் அவன் சகவாசம் கொள்ளும் பொழுது பக்தரின் இலட்சியமாகவும் எல்லா காரண விடைகளுக்கும் இறைவனாகவும் உள்ள தங்களிடம் அவனுக்கு பக்தி உதயமாகிறது. எம்பெருமானே, என்னுடைய ராஜ்யத்தில் எனக்கு இருந்த பற்று தன்னிச்சையாக நின்றுவிட்டது என்பதால் தாங்கள் என்னிடம் கருணை காட்டுள்ளீர்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏகாந்த வாழ்வுக்காக வனம் போக விரும்புபவர்களும் பரந்த ராஜ்யங்களை ஆள்பவர்களுமான புனித மன்னர்கள் கூட இத்தகைய விடுதலை வேண்டி பிரார்த்திக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி எல்லாமே எப்படி வாசிச்சிருங்க பிரபுஜி, அப்படி இருக்கிற ஸ்லோகங்கள் டிரான்ஸ்லேஷன். மாதாஜி டைம் ஆச்சுன்றீங்களா, அதுக்காக கேட்டேன். சரி. இல்ல இன்னொரு 10 ஸ்லோகம் தான் இருக்கு, அப்படியே வாசிச்சிடலாம். சர்வ சக்தி படைத்தவரே, பௌதிக ஆசையிலிருந்து விடுபட்டவர்களால் பெரும் ஆவலுடன் தேடப்படும் வரமான உங்கள் தாமரை பாதங்களின் தொண்டை தவிர வேறெந்த வரத்தையும் நான் விரும்பவில்லை. அவருக்கு தொண்டு பண்றது. ஹரிபெருமானே, முக்தி அளிப்பவரான உங்களை வழிபடும் எந்த அறிவொளி பெற்ற மனிதன் தான் தன் சொந்த பந்தத்திற்கு காரணமாக அமையப்போகும் ஒரு வரத்தை தேர்ந்தெடுப்பான். எனவே பகவானே, சத்வம், ரஜஸ், தமஸ் ஆகிய குணங்களுக்கு பந்தப்பட்டுள்ள எல்லா பௌதிக ஆசைகளும் ஒருபுறம் வைத்துவிட்டு பரமபுருஷரான உங்களிடம் நான் புகலிடம் தேடி வந்திருக்கிறேன். நீங்கள் பௌதிக லட்சியங்களால் மூடப்படாதவர். மாறாக நீங்கள் பரமபூர்ண உண்மையும் பூர்ண ஞானம் உடையவரும் பௌதிக குணங்களுக்கு மேற்பட்டவரும் ஆவீர். நீண்ட காலமாக இவ்வுலகில் நான்
தொல்லைகளால் துன்புறுத்தப்பட்டு துயரத்தில் ஆழ்ந்துள்ளேன். என்னுடைய 6 எதிரிகள் திருப்தி அடைவதே இல்லை. எனக்கு அமைதியும் கிடைக்கவில்லை. எனவே புகலிடம் அளிப்பவரான பரமாத்மாவே, தயவு செய்து என்னை காத்தருளுங்கள். பகவானே, ஆபத்துக்கிடையிலும் என்னுடைய நல்ல அதிர்ஷ்டத்தினால் உண்மை வடிவானவையும் ஒருவரை வருத்தத்திலிருந்து விடுவித்து அபயம் அளிப்பவருமான உங்களுடைய தாமரை பாதங்களை நான் அணுகியுள்ளேன். பரமபுருஷர் கூறினார், சக்கரவர்த்தி ஆகிய சிறந்த அரசே, உமது மனம் தூய்மையாகவும் திடமாகவும் உள்ளது. வரங்களால் உமக்கு நான் ஆசை காட்டிய போதிலும் உமது மனம் பௌதிக ஆசைகளால் கெடுக்கவில்லை. நீர் ஏமாற்றப்பட முடியாதவர் என்பதை நிரூபிப்பதற்காகவே வரங்களால் உமக்கு நான் ஆசை காட்டினேன் என்பதை புரிந்து கொள்ளும். ஏன் தூய பக்தரின் புத்தி பௌதிக ஆசீர்வாதங்களால் ஒருபோதும் திசை திருப்பப்படுவதில்லை? பிராணாயாம் போன்ற பயிற்சிகளில் ஈடுபடும் பக்தர் அல்லாதவர்களின் மனங்கள் பௌதீக ஆசைகளிலிருந்து முற்றிலும் தூய்மை அடைவதில்லை. இவ்வாறாக அரசே, அவர்களுடைய மனங்களில் பௌதிக ஆசைகள் மீண்டும் நுழைப்பதும் தெரிகிறது. என்னிடத்தில் நிலைத்த மனத்துடன் இஷ்டம் போல நீர் பூமியில் சஞ்சரிக்கலாம். என்னிடம் இத்தகைய குறைபடாத பக்தியை எப்பொழுதும் நீர் பெற்றிருப்பாராக. ஓர் சத்திரியனின் கொள்கைகளை நீர் பின்பற்றியதால் வேட்டையாடும் பொழுதும் மற்ற கடமைகளை செய்யும் பொழுதும் நீர் ஜீவராசிகளை கொண்டிருக்கிறீர். என்னிடம் சரணடைந்ததும் கவனமாக தவமியற்றும் இவ்வாறு உம்மீது சுமத்தப்பட்ட பாவங்களை நீர் போக்கிக் கொள்ள வேண்டும். அரசே, உமது அடுத்த பிறப்பில் நீர் அனைத்து ஜீவராசிகளுக்கும் மிக சிறந்த நலம் விரும்பியாக விளங்கும் பிராமண சிரேஷ்டராகி நிச்சயமாக என்னையே வந்தடைவீர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பாகவதம் 10ஆம் காண்டத்தில் முசுகுந்தர் முக்தி பெறுதல் என்னும் தலைப்பை கொண்ட 51ஆம் அத்தியாயத்திற்கான தெய்வத்திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதருடைய எளிய தொண்டர்களின் பொருளுரைகள் இவ்வாறு நிறைவேறுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. சோ இந்த இதுல நம்ம பார்த்துட்டோம். இதுல ரொம்ப முக்கியமா இந்த ஸ்லோகம், இது வரைக்கும் ஒரு கிங்கா இருந்திருக்கேன், இதெல்லாம் இருந்திருக்கோம். ஆனா கடைசியில இந்த சரீரம் வந்து இந்த 3 விஷயத்துல ஏதோ ஒரு விஷயமா தான் ஆக போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அந்த வகையில் 52 ஸ்லோகத்துல நம்ம அப்படியே ஒரு சம்மரியா பார்த்துடலாம். இந்த மாதிரி கிங் ஹூ டிசைட் ஈவன் கிரேட் பவர் தேன் ஆல்ரெடி. இப்போ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கேர்ஃபுல் ப்ராக்டிஸிங், அதாவது வந்து பெரிய ஒரு அரசரா இருந்தாலும் பெண்கள் கிட்டயும் அவங்க வந்துட்டு ஒரு பெட் அனிமல் ஆயிடுறாங்க அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் a great king who desires even great power than he already has strictly performed his duties, carefully practicing austerity, தவம் பண்றவங்க சரிங்களா, அவங்களோட டியூட்டிஸ்லாம் நல்லபடியா பெர்ஃபார்ம் பண்றவங்க, அதாவது வர்ணாசிரம முறையை நல்லபடியா ஃபாலோ பண்றவங்க சரிங்களா, அவங்கலாம் என்ன பண்ணாங்கன்னா ஐ எம் இண்டிபெண்டன்ட் சுப்ரீம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நினைவு அவங்களுக்கு வரும்போது அவங்களால கண்டிப்பா இந்த நிலையில அவங்க இருக்கும்போது என்ன ஆயிடுவாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஹாப்பினஸ்ன்றது அவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம் சரிங்களா. இந்த உலகத்துல தெரிஞ்சுக்கணும், வர்ணாசிரம முறைப்படி ஒரு சத்திரியன் வந்துட்டு தன்னோட டியூட்டிஸ்லாம் நல்லபடியா பண்ணி இப்ப தவங்கள்ல நல்லபடியா பண்ணி சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது கூட அவங்களுக்கு வந்து ஐ எம் இண்டிபெண்டன்ட் அண்ட் சுப்ரீம் அந்த ஒரு எண்ணம் இருந்துன்னா அவங்களுக்கு சந்தோஷம்ன்றது அவங்க அடைய முடியாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். When the material life of a wandering soul has ceased, சரிங்களா, ஆனா இந்த ஜடவுலக விஷயங்கள்லேருந்து நம்ம வந்து நம்மளை விலக்கிக்கிட்டோம் அப்படின்னா he may attain the association of your devotees, டிவோட்டீஸோட அசோசியேஷன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. இந்த ஜடவுலக விஷயங்கள்லேருந்து நம்மளுக்கு ஒரு டிஸ்அட்டாச்மெண்ட், அதாவது வந்துட்டு அன்அட்டாச்மெண்ட் ஏற்படும்போது ஏற்படுறது சரிங்களா. அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்குன்னா he may attain the association of the devotees, டிவோட்டீஸ் கூட நம்ம சேர சேர நம்மளுக்கு என்ன ஆகும்னா இந்த ஜடவுலக விஷயங்கள்லேருந்து நம்மளுக்கு அட்டாச்மெண்ட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துடும் சரிங்களா. when he associate with them they awakens in him devotion unto you, devotees கூட நம்ம அசோசியேஷன் பண்றதுனால நமக்கு என்ன ஏற்படும், பக்தியில நமக்கு இன்ட்ரெஸ்ட் ஏற்படும் சரிங்களா. நம்மளுக்குள்ளார இருக்கிற அந்த பகவானுக்கு நமக்குமான அந்த ஒரு பந்தம் அது வந்து நம்மளுக்கு நல்லபடியா வெளிவரும் சரிங்களா, அவேக்கன் ஆகும். who are the goal of the devotees அப்படி நம்ம இங்க பார்க்கணும். டிவோட்டீஸோட கோலே யாரு, பகவான் தான் இல்லைங்களா. அவங்களுக்கு நமக்குமான அந்த உறவை நல்லபடியா நிர்ணயிச்சுக்கிறது. the lord of all causes and their effects, காரணம் அதோட விளைவு இல்லைங்களா, அதை நம்ம பார்க்கிறோம். நம்ம வந்து ஒரு கர்மா அதோட விளைவு அதை நம்ம அனுபவிக்கிறோங்களா, அது மாதிரி ஒரு காசுன்றது ஒரு எஃபெக்ட்ன்றது இந்த ஜட உலகத்தோட அடையாளம்
ஜட உலகம்னாலே ஒரு காசுன்னு தான் அதோட எஃபெக்ட் நம்ம அடைவோம். அப்போ இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா டிவோட்டிஸோட முக்கியத்துவம் என்னன்றது தெரிஞ்சுக்கிறோம். அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டிஸ் நமக்கு கிடைக்கணும். ஏன்னா சந்தோஷம்ன்றது நான் இண்டிபெண்ட், நான் சுப்ரீம் அப்படின்னு நினைக்கிறதுல இல்லை. நம்ம வந்து டிவோட்டிஸோட அசோசியேஷன் கிடைச்சி இந்த ஜட உலகத்திலேருந்து விலகி நம்ம வந்து பகவானுக்கு பக்தி அப்படின்றதுல நம்ம வந்துட்டு நிலை பெறும்போது நமக்கு சந்தோஷம் நல்லபடியா ஏற்படும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த அந்த நிலை வந்து நம்மளுக்கு யார் கொடுப்பாங்க? டிவோட்டிஸ் தான் கொடுப்பாங்க. ஓ மை லார்ட், ஐ திங்க் யூ ஹாவ் ஷோன் மீ மர்சி. இப்போ முஷுகுந்தருக்கு அந்த இது அனுகிரகம் கிடைச்சிருக்கு இல்லைங்களா? மை அட்டாச்மெண்ட் டு மை கிங்டம். அவருக்கு இப்ப முஷுகுந்தருக்கு என்ன ஆயிடுச்சு? எந்த ஒரு அட்டாச்மெண்ட் இப்ப இந்த ஜட உலகத்துல கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி அவங்களோட ஃபேமிலி எல்லாருமே முடிஞ்சிடுச்சு இல்லைங்களா? அவங்க எல்லாருமே போயாச்சு அவங்க கையை விட்டோம். அப்ப இவங்களுக்கு இப்ப இந்த ஜட உலகத்துல எந்த ஒரு ஆசை பாசம் எதுவுமே கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சச் ஃப்ரீடம் இஸ் பிரேட். இதுதான் வந்துட்டு நிறைய பேரோட ஆசைகளா இருக்கு. சரிங்களா? செயின்ட்லி ரூலர்ஸோட ஆசைகளா இருக்கு. செயின்ட்லி ரூலர்ஸ்னா இந்த நல்லபடியா தர்ம வழியில யுதிஷ்ட மகாராஜர், பரிஷித் மகாராஜர், இவங்கெல்லாம் செயின்ட்லி ரூலர்ஸ். சரிங்களா? இவங்க எல்லாருமே அந்த ஒரு நிலைக்கு தான் வருவாங்க. கடைசியில வந்துட்டு அது ஒரு கடமையா செஞ்சுட்டு பக்தி மார்க்கத்துக்கு வந்து பகவானை அடைவாங்க இல்லைங்களா? இந்த ஜட உலக விஷயங்கள் அந்த ஆப்புலன்சஸ்ல அவங்க வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணவே பண்ணாது. அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். ஓ ஆல் பவர்ஃபுல் ஒன், ஐ டிசைர் நோ பூன் ஃப்ரம் யூ. இப்ப என்ன சொல்லிட்டாங்க? பகவான் சொன்னாங்க நான் உனக்கு வேணும்ன்ற வரத்தை கொடுக்குறேன்னு. ஆனா இங்க என்ன சொல்லிட்டாங்க முசுகுந்தர்? எல்லாத்தையும் சொல்லி எனக்கு மெட்டீரியல் ஆசையே கிடையாது அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க இல்லைங்களா? பகவானோட டிவோட்டிஸோட அசோசியேஷன் வேணும், பக்தி வேணும், பகவான் தான் வேணும்ன்ற அந்த நிலைக்கு அவங்க வந்துட்டாங்க இல்லைங்களா? சோ அதனால இங்க என்ன சொல்லிட்டாங்க? எனக்கு வந்து வேற எந்த ஒரு வரமும் வேண்டாம் உங்ககிட்ட இருந்து அப்படின்றத சொல்றாங்க. த பூன் மோஸ்ட்லி ஈகர்லி சாட் பை தோஸ் ஃப்ரீ ஆஃப் மெட்டீரியல் டிசைர்ஸ். ஓ ஹரி, what enlightened person who worship you, the giver of liberation, would choose a boon that cause his own bondage. இந்த ஜட உலக விஷயங்கள் வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். டிவோட்டிஸ் எப்பயுமே முக்தி அந்த ஒரு நிலை தான் அவங்க வந்து விருப்பப்படுவாங்களே தவிர இந்த ஜட உலக வரங்கள் எதுவும் அவங்க வந்து கேட்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓ லார்ட், ஹேவிங் புட் அசைட் ஆல் ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் டிசைர்ஸ். எல்லா மெட்டீரியல் டிசைர்ஸ் ஒரு பக்கமா வச்சுட்டு ஏன்னா எல்லாமே என்னது ஆசைகள் எல்லாமே பேஷன், இக்னரன்ஸ், இந்த குட்னஸ் இதுல தான் அடிப்படையில் தான் நம்மளுக்கு வரும் இல்லைங்களா? அந்த அடிப்படையில் தான் நம்ம அதை அடைவோம். இது எல்லாமே எனக்கு வேண்டாம். இந்த முக்குணங்கள்ல இருந்து அதன் மூலியமா அடையக்கூடிய இந்த ஆசைகள் இது எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்றத சொல்றாங்க. எனக்கு நீங்க மட்டும்தான் வேணும் அப்படின்றத இங்க சொல்றாங்க. சரிங்களா? அதை சொல்லிட்டு பகவான்ட்ட யூ ஆர் த சுப்ரீம் அப்சல்யூட் ட்ரூத், ஃபுல் இன் பியூர் நாலேஜ் அண்ட் டிரான்செண்டல் டு த மெட்டீரியல் மோட்ஸ். பகவானோட அந்த நிலையை சொல்றாங்க, அப்சல்யூட் ட்ரூத்ன்றத சொல்றாங்க. அவங்க எப்பயுமே ஃபுல் ஆஃப் நாலேஜ்ல சச்சிதானந்தம் அப்படின்னு பாக்குறோம். அப்புறம் ஜட உலகத்துல இருந்து அவங்க எப்பயுமே விலகி இருக்காங்க, தெய்வீகமான நிலையில இருக்காங்க. அதெல்லாம் சொல்லி பகவானை பிரைஸ் பண்றாங்க. எனக்கு வேற எந்த ஒரு இந்த ஜட உலக விஷயமும் எனக்கு வேண்டாம் அப்படின்றத சொல்றாங்க. ஃபார் சோ லாங் ஐ ஹவ் பீன் பெயின்ட் பை ட்ரபிள். இது வரைக்கும் நான் இந்த ஜட உலகத்துல வாழ்ந்து நிறைய வலி வேதனை நான் அனுபவிச்சிட்டேன். நிறைய இந்த ஏக்கங்கள் இல்லைங்களா? லேமெண்டேஷன், ஆங்கரிங், அப்புறம் வந்து ஏக்கங்கள், கஷ்டங்கள், இதெல்லாம் நான் வந்து அதை வந்து நெருப்பாய் நீ வந்து வதச்சிருச்சு அப்படின்றத சொல்றாங்க. அப்புறம் அந்த 6 எனிமீஸ், காம, லோப, மோகம், மதம், அச்சம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் எப்பயுமே எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகல அப்படின்ட்டாங்க. ஆசைகள் எனக்கு குறையல, பேராசை குறையல, கோபம் குறையல, அதெல்லாம் சொல்றாங்க. எப்பயும் என்வியா இருந்துட்டேன். அதெல்லாம் எப்பயுமே எனக்கு வந்து குறைஞ்ச பாடே இல்லை. அதனால எனக்கு அமைதியும் ஏற்படல. இதெல்லாம் இருந்ததுனால எனக்கு அமைதியும் ஏற்படலை அப்படின்றத சொல்றாங்க. இது அப்படியே இந்த ஜட உலக வாழ்க்கையோட பிரதிபலிப்பா நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம் இல்லைங்களா? அப்போ ப்ளீஸ் ப்ரொடெக்ட் மீ, இதுல இருந்து நீ பாதுகாத்து கொடுங்க அப்படின்றத சொல்றாங்க. இந்த மிட் ஆஃப் டேஞ்சர்ஸ், இந்த டேஞ்சர் இல்லைங்களா, இதெல்லாம் நம்மளுக்கு சிரமம், அபாயமானது. ஐ ஹாவ் பை குட் ஃபார்ச்சூன் அப்ரோச் யுவர் லோட்டஸ் ஃபீட். எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃபார்ச்சுனான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நான் உங்களோட திருப்பாதத்தை நான் சரணாகதி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, விச் ஆர் த ட்ரூத் அண்ட் விச் தஸ் மேக் ஒன் ஃபியர்லெஸ் அண்ட் ஃப்ரீ ஆஃப் சாரோ. பகவான் திருப்பாதத்துல மட்டும்தான் நமக்கு பயம் அப்படின்றது ஏற்படாது. ஏன்னா ஆத்மாவுக்கு பயம் இருக்காது. இன்னொன்று வந்து ஃப்ரீ ஆஃப் சாரோ, பகவானோட தஞ்சம் அடைஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு கஷ்டமும் இருக்காது இல்லைங்களா? அதுதான் இங்க வந்துட்டு சொல்றாங்க. இதெல்லாம் சொல்லி எனக்கு வேற எந்த ஒரு பூனும் வேண்டாம். ஏன்னா அது எல்லாமே இந்த ஸ்லோகமும் நிறைய ஒரு இதை சொல்லிடுச்சு. முசுகுந்தர் சொல்லியிருக்காங்க நமக்கு. பெயின்ட் பை ட்ரபிள்ஸ் இன் திஸ் வேர்ல்ட். இந்த உலகத்துல உள்ள கஷ்டங்கள்னால நான் வந்து ரொம்ப வலி வேதனை நான் அனுபவிச்சிட்டேன். லேமெண்டேஷன்,
நிறைய ஏக்கங்கள் கஷ்டங்கள்ல நான் வாடி இருக்கேன். என்னோட 6 அந்த விரோதியும் என்னை வந்துட்டு அதை வந்து என்னால சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அதனால எனக்கு மன அமைதி இல்லாம போச்சு அப்படின்றது சொல்லிட்டாங்க இல்லைங்களா. அப்போ எனக்கு வந்து இந்த கஷ்டத்துல நின்று பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களோட திருப்பாதத்தில் தான் எப்பயுமே எனக்கு பயம் கிடையாது, வலி வேதனை கிடையாதுன்றதையும் சொல்றாங்க. அப்ப பகவான் இங்கேயும் என்ன சொல்றாங்கன்னா, யுவர் மைண்ட் இஸ் பியூர், இந்த நிலையில இருக்கதான் பியூரான மைண்டு அண்ட் பொட்டன்ட் அப்படின்றத சொல்லி எப்பயுமே பகவான்கிட்ட பக்தி பண்றவங்க இந்த ஜடவுலக விஷயங்களை ஈடுபட மாட்டாங்க, அதுல ஆசையும் பட மாட்டாங்க. ஆனா யார் ஒருத்தவங்க ஜடவுலக விஷயங்கள் ஆசைப்படுவாங்கன்னா மத்த யோகிகள், சரிங்களா? இந்த பிராணாயாமம் பிராக்டிஸ் பண்றவங்க, அஷ்டாங்க யோகம், அப்புறம் வந்து கர்ம யோகம், ஞான யோகம், இதுலலாம் கூட வந்து மெட்டீரியல் டிசைர்ஸ் இருக்கும். ஆனா பக்தி மார்க்கத்தில் உள்ளவங்களுக்கு மெட்டீரியல் டிசைர்ஸ் இருக்கவே இருக்காது. அதுதான் டிவோட்டிஸ்க்கு மெட்டீரியல் டிசைர்ஸ் இருக்காது. ஆனா மற்ற மார்க்கங்கள்ல உள்ளவங்களுக்கு மைண்ட் பியூரா இல்லாம மெட்டீரியல் டிசைர்ஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். வாண்டர் திஸ் எர்த் அட் வில், யுவர் மைண்ட் ஃபிக்ஸ்ட் ஆன் மீ. இப்போ முசுகுந்தர் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க மனம் முழுக்க பகவான் மேல நிலை பட்டுருச்சு இல்லையா. அப்ப மே யூ ஆல்வேஸ் பொசஸ் சச் அன்ஃபெயிலிங் டிவோஷன் ஃபார் மீ. இப்போ இந்த ஒரு பக்தி வந்து என்னைக்குமே உன்கிட்ட இனிமேல் ஸ்திரமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் நமக்கு வேணும். பிகாஸ் யூ ஃபாலோட் த பிரின்சிபல்ஸ் ஆஃப் க்ஷத்ரியா. க்ஷத்ரியனா இருந்து அவங்க நிறைய என்ன பண்ணிருப்பாங்க, அனிமல்ஸ் வேட்டையாடி இருப்பாங்க, அப்புறம் போர்ல வந்து நிறைய பேர் அவங்க துன்புறுத்திருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அதனால வந்து அவங்க இனிமே இப்ப சரண்டர் ஆனதுக்கு அப்புறம் நிறைய தவத்துல ஈடுபட்டு ரெகுலேட்டட் லைஃப்ல ஈடுபட்டு அடுத்த பிறவியில் அவங்க ஒரு நல்ல பிராமணனா அவங்க வந்துட்டு பிறவி எடுத்து எல்லாருக்கும் நன்மைகளை செஞ்சு அதுக்கப்புறம் நீ வந்து என்னை விட்டு கண்டிப்பா வந்துருவ, சர்டன்லி கம் டு மீ அலோன், என்கிட்ட மட்டும் வந்துருவ அப்படின்றத முசுகுந்தருக்கு குறிப்பிடுறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பருபஷ்ய கிருபா சிந்து பய வச்ச பதிதா நாம் பாவனே வைஷ்ணவ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீ ஷில பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.